हरे कृष्णा माता जी। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा माता जी। माता जी। हरे कृष्ण माता जी। हरे कृष्णा எல்லாருக்கும் हरे कृष्णा माता जी। हरे कृष्णा। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा எல்லாருக்கும் हरे कृष्णा। माता जी। ஒரு 5 நிமிஷம் அதுக்குள்ள நான் ஒரு சிஷ்டாஷ்டகம் நம்ம சைத்தன்ய மகாபிரபு அதாவது அவர் சொன்ன அதாவது ஸ்லோகங்கள் இது 8 தான். அதாவது சிஷ்டாஷ்டகம் அதாவதுன்றது அஷ்டகம். அஷ்டகம் என்றாலே 8 ஸ்லோகங்கள் இல்லையா? ஸோ அதை ஒரு வாட்டி நான் ரிசைட் பண்றேன். இப்போ அதுக்குள்ள டிவோட்டிஸ் எல்லாம் ஜாயின் ஆவாங்கன்ற ஒரு நம்பிக்கை. ஒரு 5 நிமிஷம் அவகாசத்தை நாம இவ்வாறு பயன்படுத்தி கொள்ளலாம். ஓகே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः। श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा माह्यं तदा स्वापदान्तिकम्। हे कृष्णा करुण सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्रीवासदि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। சைத்தன்ய மகாபிரபு பகவானுடைய ஒரு அவதாரம். எல்லாரும் வந்து ஜாயின் ஆகிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் எடுத்துக்கலாம் இல்லையா? அது வரைக்கும் நம்ம அவரை பற்றி பேசலாம். சைத்தன்ய சரிதாமிரதம் வந்து அவருடைய வாழ்க்கையை பற்றி எடுத்துரைக்கிறது. 3 விதமான லீலைகளை பற்றி, அதாவது அவருடைய பால்ய பருவம், அதுக்கப்புறம் மிடில் ஏஜ், அதுக்கப்புறம் வந்து அதாவது அந்திய லீலை என்பது அவருடைய மறைவுக்கு முன்னால். ஸோ இனிஷியேஷன், அவர் வந்து இனிஷியேஷன்னாக்கா இந்த இது எடுத்துக்குவாங்க இல்லைங்களா? ஹரிநாம் இனிஷியேஷன் சொல்லுவாங்க. 2 விதமான இனிஷியேஷன்ஸ் உண்டு. அதாவது தீட்சை 2 விதமான தீட்சைகள். ஒன்று ஹரிநாமத்துக்காக, ஹரிநாமம் யாரு வேண்டும் என்றாலும் எடுத்துக்கலாம். 16 ரவுண்ட்ஸ் மற்றும் 4 இது ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்றவங்களுக்கு வந்து கிரகஸ்தர்களுக்கு கூட இது பொருந்தும். மேலும் செகண்ட் இனிஷியேஷன் வந்து டெம்பிள்ல பிரீஸ்ட் அந்த மாதிரி ஒரு நிலை. மேலும் முழுமையாகவே அவர்கள் வந்து துறவரத்தை மேற்கொள்ளக்கூடிய அத்தகைய நிலையில் இருப்பவர் செகண்ட் இனிஷியேஷன் எடுத்துக்குவாங்க. அதாவது காயத்ரி மந்திரம் இதெல்லாமே சொல்லுவாங்க அந்த இடத்துல. ஸோ அந்த மாதிரி அவர் ஃபர்ஸ்ட் இனிஷியேஷன் எடுக்கிற வரைக்கும் வந்து ஆதி லீலை, அதுக்கப்புறம் சந்நியாசம் வாங்குற வரைக்கும் மத்திய லீலை, சந்நியாசத்துக்கு அப்புறம் அவருடைய கடைசி வாழ்க்கை வரைக்குமே வந்து அவருடைய அந்திய லீலை என்று 3 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. ஸோ அவருடைய மெஜாரிட்டி டைம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஜெகநாத் பூரி அங்கதான் அவருடைய காலங்களை அவர் வந்து கடைத்தார். ஸோ அங்க ஹரிதாஸ் தாகூர் இந்த மாதிரி ராமானந்த ராய் வந்து அவருடைய சிஷ்யர். ஸோ அவர் வந்து விஜயவாடா அந்த பக்கத்துல இருந்து தெலுங்கு தான் அவரு. இந்த மாதிரி அங்க நிறைய டிவோட்டிஸ் கூட இருக்காங்க ஆக்சுவலி. ஸோ ஜெகநாத் பூரி என்பது ஒரு புண்ணிய கஷேத்திர ஸ்தலம். வாழ்க்கையில எல்லாருமே ஒரு முறை சென்று வர வேண்டும். ஸோ அந்த இடத்துக்கு வந்து ஸோ போனா அங்க இருக்கக்கூடிய ஆச்சாரியார்கள் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அந்த விக்கிரகம் வந்து இன்னொரு வாட்டி வந்து பண்ணுவாங்க. அப்ப அந்த கியூரிங் ப்ராசஸ் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் இல்லையா? அப்போ வந்து ஜெகநாதருக்கு வந்து ஜுரம் வருமா. அப்போ வந்து அவர் யாரையுமே தரிசிக்க விட மாட்டாங்க. ஸோ அந்த சமயத்துல வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்து அலர்நாத் டெம்பிள்ல இருந்துட்டு பகவானை வந்து சேவிப்பார். அங்க வந்து 4 கைகளுடைய அந்த விஷ்ணு ரூபத்துல இருப்பார் பகவான். அங்க போய் அவர் வந்து தங்கி சேவிப்பார். ஸோ குண்டீச்சா அப்படின்ற இடத்துலதான் அவர் வந்து அங்க இருந்து தன்னுடைய அந்த உடல்நிலை வந்து கியூரிங் ப்ராசஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா? முதல்ல இப்ப நாம கூட வீடு கட்டின உடனே வந்து உள்ள போகும்பொழுது ஒரு 15 நாள் 1 மாசம் வந்து நமக்கு கூட கோல்டு எல்லாமே வரும் இல்லையா? புது வீடுன்ற மாதிரி அவருடைய அந்த விக்கிரகம் வந்து மரத்தால் ஆனதுதான். ஸோ இதுக்கு ஒரு பெரிய ஸ்டோரியும் இருக்கு. எப்பயாவது நான் நிறைய டைம் இருக்கும்போது உங்களுக்கு அதை பகிர்ந்து கொள்கின்றேன்.
அந்த மாதிரி சைத்தன்ய மகாபிரபு வந்து பகவானோட செப்பரேஷன் என்னைக்குமே ஆகணும்னு நினைக்கவே மாட்டார். அப்போ அந்த அவர் எப்பவுமே அவரோட அசோசியேஷன், அவரை பார்க்காம இருக்கவே முடியாது. அதே மாதிரி இது என்னது இந்த இடத்துல இருந்து அவர் சுரங்க பாதையில வந்துருவார் அன்றாடைக்கும். அந்த இடத்துல அவரு சத்து, அதாவது 6 கைகளோட வந்து தோன்றின இடம் அது. டக்குன்னு எனக்கு ஞாபகம் வரல இப்போ. ஸோ மாதிரி அவதாரங்கள் நிகழ்ந்த இடம் அது. அந்த இடத்துக்கு நம்ம கண்டிப்பா போயிட்டு வர்றது, அங்க போய் வரலாறு, அங்க போகும்போது உங்களுக்கு இதெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் கூட வரும். இப்போ நம்ம சவுத்ல பாத்தீங்கன்னா நம்ம ஸ்ரீ வைஷ்ணவம் இல்லையா ஸ்ட்ராங், ஏன்னா நம்ம அதுலயே ஊறி போனோம், அதனால நம்ம அதை ஏத்துக்கிறோம். ஆனா இது நார்த்ல இருந்து வந்ததுனால நமக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த மனப்பக்குவம் அவ்வளவு சுலபத்துல வராது. ஆனா அதெல்லாம் ஏத்துக்கிறதுக்கு அந்த மாதிரி இடங்களுக்கு, ஃபார் எக்ஸாம்பிள் விருந்தாவனம் இல்லையா, அந்த மாதிரி ஸ்தலங்களுக்கெல்லாம் சென்று வந்தால் கண்டிப்பா உங்களுக்கு இதை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம். பகவான் வேற யாரும் கிடையாது, கிருஷ்ண நாராயணா எல்லாம் ஒரு சொரூபம் தான் என்பதை வந்து நம்ம வந்து நாளைக்கு வந்து 8வது அத்தியாயத்துல நம்ம வந்து கோலோக சார்ட் ரொம்ப டீட்டெயிலா படிப்போம் இல்லையா. அப்ப வந்து நம்ம என்னென்ன நிலைகள் என்பதை பார்க்கலாம். வெறும் விரிவங்கங்கள் தான். ஸோ அதனால எந்த டிஃபரன்ஸும் கிடையாது, அநேக ரூபங்கள், அவ்வளவுதான். அதற்கு எல்லாவற்றுக்கும் ஒரு காரணம் உண்டு. விஷ்ணுவாக வரும்பொழுது, விஷ்ணு தத்துவாசில வரும்பொழுது இந்த தண்டனை வழங்குவது. ஸோ பகவான் கிருஷ்ணர் மட்டுமே இருந்தாக்கா அவர் வந்து யாரையுமே தண்டிக்கிறது கிடையாது. ஆனா அவரோட விஷ்ணு அம்சமும் வந்து, அதாவது இந்த பிரபஞ்சத்துல வந்து சீரோத கஷாய் விஷ்ணுவாக இருக்கக்கூடிய அவருடைய அம்சமும் அவரோட கலந்திருப்பதால் தான் அவர் வந்து வதைத்தது இல்லையா. ஸோ அசுரர்களை எல்லாம் வதைத்தார். ஸோ அவர்களெல்லாம் அந்த விஷ்ணு தத்துவத்திலிருந்து தான் வதைத்தல். ஸோ அந்த மாதிரி ஒன்றுத்துக்கு ஒரு சொரூபத்துக்கும் ஒரு முக்கியத்துவம் உண்டு. ஸோ காருண்யமா இருக்கிறது வந்து அவருடைய கிருஷ்ண தத்துவத்துல வந்து ரொம்பவுமே வந்து, அதாவது கோபியர்களோடையும் அதுக்கப்புறம் வந்து விருந்தாவனத்துல வந்து அந்த மாடு மேய்க்கிறது, இதெல்லாமே வந்து அவருடைய கிருஷ்ண தத்துவம். ஸோ இதை பத்திலாம் நம்ம படிக்கலாம் கண்டிப்பா. ஓகே, எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. அவரும் இந்த சிஷ்டாஷ்டகத்தை வந்து ஒரு ஹை லெவல தான் உங்களுக்கு இப்ப சொல்லியிருக்கேன், ஜஸ்ட் ஃபியூ வேர்ட்ஸ். ஸோ டீட்டெயிலா நீங்க இந்த பிரயாணத்தை நீங்க கண்டினியூ பண்ணீங்கன்னாக்கா ஒவ்வொரு ஆச்சாரியா பத்தியும் படிக்கலாம். எப்படி நம்ம ஆழ்வார்கள் எல்லாரையுமே ஓரளவுக்கு பிளைண்டா கூட நம்மளால சொல்ல முடியும் இல்லையா. நம்ம ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேய ஆழ்வார் இல்லையா. ஸோ எல்லாமே நம்மளால சொல்ல முடியும். பெரியா இந்த மாதிரி வந்து நம்மளால ஈஸியா சொல்லலாம். ஆண்டாள் இவங்களை பத்திலாம் நம்ம ஈஸியா பாசுரங்கள் இதெல்லாம் நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியும் இல்லையா. இவர்களும் அதே மாதிரிதான். இந்த ஆச்சாரியார்களுக்கும் சிமிலர் டைப் தான். என்னன்னா நமக்கு அவ்வளவு தெரியாது. இதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய ஆழ்வார்களை பத்தி நார்த்து பக்கம் போனா அவங்களுக்கும் தெரியாது. ஸோ குலசேகர ஆழ்வார் இல்லையா, குலசேகர ஆழ்வார் வந்து அரசராக இருந்து அவர் வந்து பக்தனானவர் இல்லையா. அந்த இதுல பாத்தீங்கன்னா அம்பரீஷ் மகாராஜா இவங்க எல்லாருமே வந்து சொல்லப்படுகின்றார் அந்த பக்கத்துல. அதனால ஒன்லி ஸ்தலம்தான், அதாவது தூரம் அவ்வளவுதானே தவிர மற்றபடி அவங்க எடுத்துரைக்கக்கூடிய இலக்கு எல்லாம் ஒன்றுதான், கருத்துக்கள் எல்லாம் ஒன்றுதான். ஸோ ப்ராசஸ் தான் கொஞ்சமா அவங்க ஃபாலோ பண்றது லிட்டில் வேரியேஷனா இருக்குமே தவிர எல்லாம் ஒன்றுதான் என்பதை ஃபர்ஸ்ட் நாம் அதை புரிஞ்சுக்கணும். முதலில் நான் கூட இந்த மாதிரி உங்களை மாதிரி 18 நாட்கள் ப்ரோக்ராம் ஜாயின் ஆகும்பொழுது 2020 ஜூன் ஃபர்ஸ்ட் பேட்ச், அதாவது இப்ப நம்ம 32வது பேட்ச்ல இருக்கீங்க. நாங்க ஃபர்ஸ்ட் பேட்ச் 31 பேட்சுக்கு முன்னாடி ஜாயின் ஆகி ஃபர்ஸ்ட் எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த பக்குவம் அப்போ நமக்கு அவ்வளவு ஞானம் இருக்கல. ஸோ அதனால அதுக்கப்புறம் அதை படிக்க வந்து பகவத்கீதையை வாசிக்க நமக்கு அதை வந்து இன்னும் வந்து ஆழமாக கருத்துக்கள் வந்து தெளிவாகின்றது. அதனால நம்ம வாசிக்கணும். நம்ம எழுத்துக்கள் மூலியமா பாகவதம் ரூபத்தில் பகவான் இந்த கலியுகத்தில் இருப்பதாக சொல்லிவிட்டு சென்றார். ஸோ பிரம்மரிடம் சொன்னார், பிரம்மர் நாரதரிடம் சொல்லி, நாரதர் தன்னுடைய சிஷ்யரா இருக்கக்கூடிய வியாசதேவருக்கு சொல்லி அந்த 18,000 ஸ்லோகங்களையும் ஏற்ற வைத்தார் இல்லையா. சோ ஏன்னா பாகவதம் எதற்காக ஏற்றப்பட்டது எல்லாமே வந்து காரணங்கள் உண்டு. சோ பகவான் கலியுகத்துக்கு அவர், அதாவது துவாபர யுகத்திலிருந்து அவர் வந்து முடிச்சுட்டு அவருடைய அவதார நோக்கத்தை முடித்து விட்டு சென்ற பிறகு இங்க வெற்றிடம் போல் ஆகியக்கூடிய அந்த நிலை ஏற்பட்ட பொழுது அவரோடு இருந்தவர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய பிரிவினை இல்லையா. அர்ஜுனன் எடுத்துக்கலாம், அதே மாதிரி வந்து உத்தவர், இவங்க எல்லாருமே அசோசியேஷன்ல இருந்தவங்க இல்லையா. ஸோ அவருடைய பிரிவை அவங்களால தாங்கி கொள்ள முடியாது. ஸோ அதனாலதான் பகவான்
நான் பாகவதத்தின் ரூபத்தில் இருக்கின்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால்தான் நம்ம வீட்டுல ஒரு பாகவதம் புஸ்தெல்லாம் இருந்தாலே பகவான் நம்மளோட இருக்காருன்ற அர்த்தம். இதை உணரணும். நம்ம ஜஸ்ட் நம்ம உணர்ந்துதான் அதை நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் வரும் நமக்கு. இல்லையா? சோ சிஷ்டாஷ்டகம் ஒரு முறை சொல்றேன். சேதோதர்பணமார்ஜனம் தவ மகாதாவாக்னி நிர்வாபனம் ஸ்ரேயா கைரவ சந்திரிகா விதரணம் வித்யாவது ஜீவனம் ஆனந்தாம்புதி வர்த்தனம் பிரதிபாதம் பூர்ணாமிருஷ்டஸ்வாதனம் சர்வாத்மா ஸ்நாபனம் பரமம் விஜயதே ஸ்ரீகிருஷ்ணா சங்கீர்த்தனம் नाम्नामकारि बहुधा निज सर्वशक्तिर् तत्रापिता नियमिता स्मरणेन काला एतादृशी तव कृपा भगवन्ममापि दुर्दैवमिदृशं इह जानि नानुरागः त्रिनादपि सुनिश्चयेन तरोरपि सहिष्णुना अमानीन मानदेन कीर्तनाय सदा हरिः नदनं न जनं न सुन्दरीं कवितां वा जगदीश कामये मम जन्मनि जन्मनीश्वरे भवतात् भक्तिर्हैतुकी त्वयि अयि नन्दना किङ्करं पतितं वां विषमे भवाम्बुधौ कृपया तव पाद पङ्कजासि दधूली सदृशं विचिन्तय नयनं गलताश्रुधारया वदनं गद्गदारुदया गिरः पुलकैर्निचितं वापु कदा तव नाम ग्रहणे भविष्यति युगायितं निमिष्णेन चक्षुषा प्रविश्यायितं शून्यायितं जगत्सर्वं गोविन्दां विरहेण मे आश्लेषा वा पादरतां पिनस्तु माम् अद्नशं मर्मं हर्तुं करोतु वा यथा तथा विधातातौ लम्पटो मत्प्राणनाथस्तु सा एव नापरः हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. சிஷ்டாஷ்டகம் கி ஜெய். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு கி ஜெய். ஸோ உங்க எல்லாருக்கும் சைத்தன்ய மகாபிரபுடைய கருணை கிடைக்க பெறணுன்ற பிரார்த்தனைகளோட நான் இந்த செஷனை ஆரம்பிக்கிறேன். எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் பொங்கல் நன்னா கொண்டாடினீங்களா? செலிப்ரேஷன்ஸ் எல்லாம் நல்லபடியா ஆயிடுதா? நல்லபடியா முடிஞ்சது. ஹரே கிருஷ்ணா. ஓகே, நம்ம இப்போ ஞான விஞ்ஞான யோகம் அதை பத்தி படிக்க போறோம். பகவான் ஞானம் என்பது நமக்கு, அதாவது ஞானம் இந்த ஆத்மா உடலுக்கு இருக்கக்கூடிய சம்பந்தத்தை பற்றி எடுத்துரைப்பதுதான் ஞானம். விஞ்ஞானம் என்பது அந்த எல்லாம் வல்ல இறைவனை பற்றி எடுத்துரைப்பதுதான் விஞ்ஞானம். இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஞான விஞ்ஞான யோகம் என்ன என்பது. ஸ்ரீ ராதா கோவிந்தா டிடிஸ்க்கு நம்மளுடைய பணிவான நமஸ்காரங்களை தெரிவிச்சுட்டு நாம இந்த செஷனுக்குள்ள போகலாம். ஆறாவது அத்தியாயத்துல நாம் என்ன படிச்சோம்? அஷ்டாங்க யோக பயிற்சிகளை பற்றி படிச்சோம் இல்லையா? அஷ்டாங்க யோகம் என்பது நம்ம எல்லோராலுமே எஸ் அதுவும் நமக்கு விடுதலைக்கான மார்க்கத்துக்கு உதவுகின்றது. ஆனா எல்லோராலுமே அந்த பயிற்சியை செய்ய முடியாது இல்லையா? கடினமான பயிற்சிகள், மனசை அடக்கணும், புலனை அடக்கணும், இல்ல புத்தியை பக்குவப்படுத்தணும். இதெல்லாம் நம்ம ஒருநிலைப்படுத்தி ஒரே எண்ணத்துல நம்மளால செயல்படுத்துவது என்பது சாத்தியமான ஒரு செயல் கிடையாது எல்லோருக்கும். பக்தி என்பது எல்லோரால சுலபமாக செய்ய முடியும். ஆனால் யோக பயிற்சிகள்ல நாம பக்குவம் அடையணும்னு நினைச்சாக்கா அது மிகவும் சிரமமானது. அஷ்டாங்க யோகத்தில் முன்னேறுதலை பற்றி படிச்சோம். அஷ்டயங்க யோகங்களை பற்றி சொன்னோம் இல்லையா? யமா, நியமா, ஆசனா, அப்புறம் பிராணா, அப்புறம் பிரத்யஹாரா, தாரணா, தியானா அண்ட் சமாதி. இந்த 8 நிலைகளை பற்றி நாம படிச்சோம். எதற்காக நம்ம மனதை கட்டுப்படுத்த வேண்டும்? மனதை கட்டுப்படுத்தவில்லை என்றால் அவனே நமக்கு பெரிய விரோதி இல்லையா? கட்டுப்படுத்த முயன்றவன் அவன் சிறந்த நண்பன் ஆகின்றான். அவன் பக்குவம் அடையக்கூடிய அந்த நிலைக்கு செல்கின்றான் இல்லையா? அது எவ்வாறு அது முடியறது சாத்தியக்கூறு மிகவும் சிரமமானதுன்னு சொல்லிட்டு அர்ஜுனர் சொல்வார் இல்லையா? மனம் மிகவும் அடங்காதது இல்லையா? அதை நம்மளால கட்டுப்படுத்தவே முடியாது. அவ்வளவு பவர்ஃபுல்லானது இல்லையா? ஆனா அதுக்கு பகவான் என்ன பதில் சொல்கின்றார்? தகுந்த பயிற்சியால் உன்னால அதை பக்குவப்படுத்த முடியும், கட்டுப்படுத்த முடியும் என்று பகவானம் விளக்க உரை அபியாசேன து கௌந்தேய. அபியாசம் என்றால் பயிற்சி. ஓகே, இவ்வாறு யோகத்தில் நிறைவடாத யோகியினுடைய நிலை என்ன, அவருடைய பிறவி எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. சுஷீனம் சுனிதீனம் கே, அதாவது அவருடைய பிறப்பு என்பது ஒரு நல்ல ஃபேமிலியில பிறக்கக்கூடிய வாய்ப்பை அவர் பெறுவார். அவ்வாறு கிடைக்க பெற்ற அந்த வாய்ப்பை அவர் உபயோகப்படுத்தி கொண்டு யோகத்தில் நிலை பெற்று பக்தி யோகத்தில் திளைத்து
வந்து பகவானுடைய திருநாட்டை சேர்வதற்கான வாய்ப்பை அவர் தேடிக்கொள்ள வேண்டும். சோ அதுதான் வந்து தோல்வியுற்ற யோகினுடைய நிலை. பக்தி யோகம் தான். ஏனென்றால் நாம எந்த யோகத்தில் இருந்தாலும் நாம இறுதியில வந்து பக்தி யோகத்தில் வந்து நிறைவடைந்தால் மட்டும்தான் நாம வந்து முக்திக்கான ஒரு மார்க்கமே பெறுவோம். வித்தவுட் பக்தி நமக்கு வந்து முக்தி என்பது கிடையாது. சோ நோ பக்தி மீன்ஸ் நோ முக்தி. சோ மீண்டும் அவர்கள் வந்து பிரம்ம ஜோதிர்கார் அருவவாதிகளுடைய இதுதான் அதுதான். அருவவாதிகள் வந்து பகவானுடைய உடலில் ஏற்படக்கூடிய அந்த பிரகாசம் எனக்கூடிய அந்த பிரம்ம ஜோதியில் வந்து இணைந்து விட வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய. அங்கே தன்னுடைய ஆத்ம ரூபத்தையும் அவர்கள் இழந்து விடக்கூடிய நிலைக்கு செல்கிறார்கள். ஆனால் அது எப்படின்னா ஒரு பேட்ச் ஒர்க் மாதிரிதான். சோ அவருடைய உடல் மேல வந்து அந்த உயிர் வாழி என்பது பேட்ச் ஒர்க் மாதிரிதான். அதனால்தான் அவர்களுக்கு அபாயம் என்பது உண்டு. மீண்டும் தவறி இந்த பிரபஞ்சத்தில் விழுவதற்கான அபாயம் உண்டு. அதனால்தான் நம்ம வந்து அதுதான் லீஸ்ட் முக்தி. அரூபத்தன்மையில போய் கலந்து விட வேண்டும் எனக்கூடிய அந்த முக்தி வந்து அதுதான் கடைநிலையா த லீஸ்ட் வந்து பகவானோட இணைந்து விடுவது. ரெண்டாவது வந்து பகவான் இருக்கக்கூடிய அந்த ஸ்தலத்தில் வந்து அங்கேயே வாழணும், பகவானுக்கு கைங்கரியம் செய்யணும்னு நினைக்கக்கூடிய அந்த தன்மை. மூன்றாவது வந்து பகவானுடைய ஒரு அங்கமாக, அதாவது ஒரு ஆப்புலன்ஸ், அவருடைய வைபவங்களில் ஏதோ ஒன்றாக ஆகணும்னு நினைக்கக்கூடிய ஒன்று. மேலும் வந்து பகவானுடைய அந்த பேரஃப்ளேனியான்னு சொல்லுவாங்க, அதாவது அவருடைய சகாக்கள்ல ஒருத்தரா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு தன்மை. சோ இப்படி வந்து பக்தியில வந்து முக்தி பெறுபவர்களுடைய நிலைகள் வந்து இந்த மாதிரியான இலக்குகள். சோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த நிலையில வந்து லீஸ்ட் வந்து பகவானோட இணையறது. அதனால அதுக்கான முக்கியத்துவம் நம்ம எதுவுமே கேட்க வேண்டாம். முக்தி கூட பகவானே கொடுப்பார் இல்லையா? எப்பவும் எங்க இருந்தாலும். இப்பதான் உங்களுக்கு சிஷ்டாஷ்டகம் சொன்னேன், அதுல 4வது ஸ்லோகம், நாதனம் நாஜனம் நா சுந்தரீம் கவிதாம்பா ஜெகதீஷ காமயே மம ஜென்மனி ஜென்மனீஸ்வரே பவதாத் பக்திர் ஹைத்துகி துவயின்னு சொல்லிட்டார் சைத்தன்ய மகாபிரபு. இவந்தோ அவரே வந்து ஒரு பகவானுடைய ஒரு அதாவது இன்கார்னேஷன், அதாவது அவதாரமாக இருந்தாலும் தன்னை ஒரு தூய பக்தராக அவர் வந்து அந்த நிலையில் இருந்து கொண்டு பகவானுக்கு பக்தி தொண்டு புரிகின்றார். நாம சங்கீர்த்தனத்தையே வந்து 500 ஆண்டுகளுக்கு முன்னால வந்து இந்த பிரபஞ்சத்தில் வந்து அதாவது நமக்கு வந்து எல்லாமே அறிமுகப்படுத்தி இருக்கார். டில் நம்ம ஸ்ரீரங்கம் வரைக்குமே வந்து போயிருக்கார். சோ யாரு? சைத்தன்ய மகாபிரபு. எல்லாம் அந்த காலத்துல நடந்துதான் போகணும். ஈவன் ஆதிசங்கராச்சாரியார் கூட வந்து அதாவது ஜம்மு காஷ்மீர் வரைக்குமே அவர் வந்து அவருடைய யாத்திரை என்பது இருந்தது இல்லையா? அந்த காலத்துல ரிஷி முனிகள் எல்லாமே, அவர் ஆச்சாரியா குரு எல்லாமே அவர்கள் செய்த தபஸ்கெல்லாம் நம்ம இப்ப எதுவுமே கிடையாது அவங்க முன்னாடி இல்லையா? அத்தகைய கடின வாழ்வை அவர்கள் மேற்கொண்டார்கள். அதனால் அவர்கள் வந்து பக்குவமும் அடைந்தார்கள். ஆனா இப்ப நம்ம வந்து நாமளும் கடின வாழ்க்கைக்கு ஏற்றுக்கொள்வதற்கான மனப்பக்குவமும் கிடையாது, அதற்கேற்ற உடல் வந்து நமக்கு ஒத்துழைப்பும் கொடுக்கறது கிடையாது. அதையே நம்ம பிள்ளைகளுக்கும் நாம வந்து திணிக்கின்றோம் இல்லையா? சோ அவர்கள் கேட்டதையெல்லாம் நாம வந்து செய்கின்றோம். எஸ், நம்ம பிள்ளைகளுக்கு வழங்க வேண்டியது நம்ம கடமைதான். ஆனால் எதை வழங்கினால் அவர்கள் வந்து நல் மார்க்கத்திலே இருப்பார்கள் என்பதை வந்து நாம உணர்ந்து கொடுக்க வேண்டும். இப்ப நாம எல்லாம் கஷ்டப்பட்டோம், என் பிள்ளை கஷ்டப்படக்கூடாதுப்பா அப்படின்னு நினைச்சுதான் நம்ம வந்து ஒவ்வொரு பெற்றோருமே இப்படிதான் நினைச்சுட்டு நாம் செய்யறோம். ஆனா அவங்களுக்கு கடினமான வாழ்க்கை ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் நாளைக்கு எவ்வாறு அதை வந்து அவர்கள் எதிர்கொள்வார்கள் என்ற அந்த மனப்பக்குவத்தை நாம வந்து அவர்களுக்கு வழங்கவில்லை. அதுதான் இப்ப இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய ஜெனரேஷனுடைய ப்ராப்ளமே. சோ நம்ம தெரிஞ்சுக்கணும். எஸ், 7வது அத்தியாயம். ஸோ அத்தியாயத்தினுடைய சுருக்கம் கிருஷ்ணரை பற்றிய அறிவின் மகிமை, அதாவது விஞ்ஞானத்தை பற்றி, சயின்ஸ் ஆஃப் காட், அதை பற்றி நாம வந்து தெரிந்து கொள்ள போறோம். ஸோ பகவான் கிருஷ்ணரின் ஆற்றலை பற்றிய அறிவு, அதாவது அவருடைய சக்தி இல்லையா? பகிரங்க சக்தி, அந்தரங்க சக்தி, இதெல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மேலும் அவர் படைத்த அந்த ஆற்றலால் படைத்த அதாவது மேல் உலகம் மற்றும் இந்த பௌதீக உலகம், ஆன்மீக உலகத்தையும் பௌதீக உலகத்தையும் அவர் படைத்தது. பகவான் கிருஷ்ணரிடம் சரணடைதல். சோ பக்தி கொண்டு நாம் அவரின் பாதங்களில் நாம சரண் புக வேண்டும் இல்லையா? சோ தேவ வழிபாடு, தேவர்களுடைய வழிபாடு பற்றி நாம தெரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் இந்த அத்தியாயத்து. இனிமே இந்த 7வது அத்தியாயத்திலிருந்து 12வது அத்தியாயம் வரை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். சோ கவனத்தோட நீங்க கேட்கணும். எஸ், வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமஹ. அத சப்தமோऽध्यायः ज्ञान विज्ञान योगः
श्रीभगवानुवाच मय्यासक्तमना पार्थ योगं युज्जन्मदाश्रयः असंशयं समग्रं मां यथा ध्यास्यसि तत् शृणु. हरे Yes. कृष्ण. Yes. அதாவது பகவான் உவாச்ச இல்லையா, பகவான் உவாச்ச அவர் எடுத்துரைக்கின்றார். பகவான் இப்ப வந்து என்னென்ன எடுத்துரைக்கின்றார், அதாவது நீ என்னிடம் வந்து பாத்தீங்கன்னாக்கா முழு அந்த பற்றுதல் கொண்டு பகவானிடத்தில் நாம பற்றுக்கொள்ள வேண்டும். இந்த பௌதீக உலகத்தில் வந்து நாம வந்து பற்றுக்கொள்வதை விட பகவானிடத்தில் பற்றுக்கொள்வது என்பது நமக்கு வந்து உசிதமான ஒன்று இல்லையா. சோ நாம் எதன் மீது பற்றுக்கொள்கின்றோமோ அதன் சொரூபமாகவே ஆகிவிடுவோம் என்பதை நம்ம ஃபர்ஸ்ட் அதை புரிஞ்சுக்கணும். சோ நம்ம நேச்சர், இந்த இயற்கையே என்னன்னாக்கா நம்ம எதன் மீது பற்றுதல் வளர்த்து கொள்கின்றோமோ அதனுடைய இயல்பாகவே நாம மாறக்கூடிய தன்மைக்கு வந்து விடுவோம் இல்லையா. பௌதீக செயல்களில் நாம் பற்றுக்கொண்டால் மீண்டும் வந்து பௌதீக பிறவி எடுப்பதற்கான அந்த விதையை நாம வந்து விதைத்து கொண்டிருக்கின்றோம் என்று அர்த்தம். ஆன்மீகத்தின் தரப்பில் நம்முடைய செயல்களை எல்லாம் வந்து நாம இட்டு சென்றால் அட்லீஸ்ட் நம்ம விடுதலைக்கான மார்க்கத்திற்கு அடியெடுத்து வைத்திருக்கின்றோம் என்று அர்த்தம். சோ அதாவது இதுதான் நமக்கு கடைசி பிறவி என்பது நமக்கு தெரியாது, பகவானுக்கு தான் தெரியும். ஏனென்றால் நாம் ஆற்றக்கூடிய தொண்டை, அந்த தொண்டினுடைய மகிமை இல்லையா. சோ நாம் எவ்வளவு பற்றுதலோட பகவானுக்கு அன்போட நம்முடைய காரியங்கள் எல்லாவற்றையுமே அவருக்கு சமர்ப்பித்து அவருக்கு தூய தொண்டை நாம புரிகின்றோமோ அதற்கேற்றவாறு நம்ம அந்த பலனை நாம பெறுகின்றோம். ஒவ்வொரு உயிர் வாழியும் வந்து அவர்கள் ஆற்றக்கூடிய செயல்கள் அனைத்தும் வெவ்வேறு நிலைகளாக இருக்கும். ஒருத்தரை போல ஒருத்தர் வந்து கண்டிப்பாக செய்ய முடியாது, கண்டிப்பா வேறுபாடு உண்டு. அதனால்தான் நமக்கு கிடைக்கக்கூடிய இந்த ரூபமும் வந்து வேறுபட்ட நிலை. சோ ஒரு குறிப்பிட்ட விதமான கண் காது எல்லாமே வந்து ஒருத்தர் வந்து ரொம்பவே வாழ்க்கையில கஷ்டப்பட்டுட்டே இருக்கார், பிறந்ததுல இருந்தே அவங்கள பார்த்திருக்கலாம் இல்லையா. அதாவது ஒரு ஒன்னாக வந்து ஒரு ஃப்ரெண்டா வந்து வாழ்ந்திருக்கலாம். அவர் பிறந்த பிறகுல வந்து குடும்ப சுமை அந்த மாதிரி காலகட்டம் மரணிக்கும் வரைக்குமே அவர் கடின காலத்தை வந்து தாங்கியிருப்பார். ஏனென்றால் அது அவருடைய கர்ம பலன். முந்தைய பிறவியில் இருந்த கர்ம பலனை எல்லாம் அவர் இந்த ஜென்மத்தில் அவர் தீர்க்க வேண்டும். சில பேர் வந்து கை கால் ஊனமாக பிறப்பார்கள், சில பேர் வந்து அதாவது அழகற்ற நிலையில் பிறப்பார்கள் இல்லையா, சில பேருக்கு வந்து குருடாக பிறப்பார்கள். இது எல்லாமே அவர்களுடைய பூர்வ ஜென்ம கர்ம பலனால் அவர்கள் வந்து அனுபவிக்கக்கூடியது. இது அதாவது எத்தகைய செயல் இழைத்தால் நாம் அத்தகைய தண்டனை பெறுவோம் இல்லையா. நாம வந்து அநேக பாவங்களை செய்யும் பொழுது நமக்கு வந்து இந்த மாதிரியான உடல் அமைப்புகள், வியாதிகளால் வந்து தொந்தரவுகள் இல்லையா, எப்பொழுதுமே நிம்மதியற்ற ஒரு நிலை. சில பேர் வீட்டுல வந்து எப்பவுமே கோர்ட்டு கச்சேரியாவே இருக்கும் இல்லையா. சோ அப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் வர்றதுக்கு காரணமே நம்முடைய முந்தைய ஜென்ம கர்ம பலன் தான். அதை நாம சகித்து கொள்ள பழகி கொள்ள வேண்டும். எஸ், இது அக்செப்டன்ஸ். இது நாம முந்தைய பிறவில செய்த அந்த ஒரு செயலால் இன்றைக்கு நாம் இந்த இடத்துல வந்து கஷ்டப்பட்டு இருக்கோம் இல்லையா. நம்ம கிட்ட வந்து யாராவது பணத்தை அதாவது கைமாறாக வாங்கி சென்றவர்கள் வழங்கவில்லை என்றால் அப்ப நாம சாதாரணமா சொல்லக்கூடிய வார்த்தை எது, போன ஜென்மத்துல எங்கேயோ நான் அவனுக்கு கடன் பட்டிருப்பனோ என்னோ, அதனால்தான் அவன் எனக்கு திருப்பி தரல. இது சர்வசாதாரணமா நம்ம எல்லாருமே சொல்லக்கூடிய வார்த்தை இல்லையா. அதை உணர்ந்துலாம் சொல்றது கிடையாது, ஆனால் அதுதான் உண்மை. நம்ம யாரையோ போன ஜென்மத்துல சீட்டிங் பண்ணியிருப்போம், அது இந்த ஜென்மத்துல நாம வில் கெட் சீட்டட் ஆல்சோ. நாம் எதை விதைக்கின்றோமோ அதை தான் நாம் அறுவடை செய்வோம் இல்லையா. சோ அதனால வந்து மொச்ச விதை போட்டா மொச்சக்காய் தான் விளைக்கும் இல்லையா. அதே மாதிரி வேர்க்கடலை போட்டாக்கா வேர்க்கடலை தான் வரும், இதுல எந்த மாற்றம் இல்லைல்ல. இது நம்ம வந்து கண்ணால காணக்கூடிய ஒன்று. சோ இதை போட்டு வேற எதையாவது நம்ம எடுத்திருக்கிறோமா? கண்டிப்பா இல்லை. அதே போலதான் ஒவ்வொருத்தரும் தான் ஆற்றக்கூடிய அந்த கடமைகளை எவ்வாறு ஆற்றுகிறார்களோ அது நற்கர்மங்களாகவும் துர்க்கர்மங்களாகவும் மாறுகின்றது. சோ எல்லாம் வல்ல இறைவன் ஹிருதயத்துல உட்கார்ந்திருக்கார் இல்லையா. அந்த ஷீரோத கஷாய் விஷ்ணு, அவருக்கு இன்னொரு நாமம் யக்னேஸ்வரன் இல்லையா, பரமாத்மா ஜென்ரலா ஒரு பெயர். அவர் நம்முடைய இருமைகளை வந்து எழுதிண்டே வரார். நமக்கு சாட்சி யாரும் இல்லைன்னு நினைக்கவே வேண்டாம், நமக்கு சீட்டிங் ப்ரொபென்சிட்டி ஜாஸ்தி இல்லையா. சோ அது இந்த லோகத்தினுடைய இயல்பே அதுதான். 4 குறைபாடுகள்ல அது ஒண்ணு. ஏமாற்றக்கூடிய தன்மை நம்ம எல்லாருக்குமே உண்டு, ஏனென்றால் அது இந்த உலகத்தினுடைய இயல்பு. அந்த சுபாவத்தோட தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா. தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. சில காலங்கள்
காலகட்டங்கள்ல நம்மளால அதை தவிர்க்கவும் முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நம்ம சிக்கிக் கொள்கின்றோம். ஸோ அதனால நம்ம இந்த குறையுடைய புலன்களோட பிறந்த நமக்கு உள்ளுக்குள்ள இந்த பரமாத்மா இருந்து கொண்டு எஸ் இவன் இன்னைக்கு ஆற்றிய கடமை எது, புண்ணிய காரியங்கள் எல்லாமே எஸ் அக்கௌண்ட். அதே மாதிரி நம்ம என்ன தவறு இழைத்தோமோ அது எல்லாமே பாவ காரியங்கள்ல வந்து கரெக்டா வந்து நிற்கும். இறைவன் கணக்கில் எதுவுமே வந்து அதாவது பாத்தீங்கன்னா நம்மளால வந்து பார்க்க முடியாத நிலை கிடையாது. இறைவன் கணக்குல எதுவுமே நம்ம வந்து தப்பிச்சுக்கவே முடியாது. அவருடைய கணக்குல எல்லாமே பர்ஃபெக்டா டிராஃப்ட் பண்ணியிருப்பார். நாம இந்த உடலை விட்டு சென்ற பிறகு வந்து சப்மிஷன், அடுத்த உடலுக்கு அதுதான் இன்புட்டே, அததான் வந்து மூலாதாரமே. ஸோ அதனால அதை மூலமாக வைத்து, அதாவது ரா மெட்டீரியல் மாதிரி தான் நம்முடைய கர்ம பலனே. அதை வைத்து தான் ஒரு பர்டிகுலர் உருவத்தையே நாம தாயின் கருவில் வந்து உருவாக்கப்படுகின்றது. மேலும் அந்த கர்ம பலனுடைய பாவங்கள் அளவு வச்சு அடுத்த ஜென்மம் வந்து நம்ம எந்த வீட்டுல பிறக்கணும்ன்றது வந்து பகவானே நிர்ணயிக்கின்றார். சிமிலர் கர்மங்கள் இல்லையா? சோ நம்ம மற்றவர்களை எல்லாம் இழிவுபடுத்தினால் அடுத்த பிறவில வந்து கண்டிப்பா நாம சூத்திரர்களாக தான் பிறப்போம். ஸோ அதனால வந்து ஒரு ஏழ்மையான நிலையில் பிறக்கிறதுக்கும் ஒரு காரணம் உண்டு, ஒரு தாழ்ந்த நிலையில பிறக்கிறதுக்கும் ஒரு காரணம், சண்டாளராக பிறவிடிப்பதற்கும் ஒரு காரணங்கள் உண்டு. அனைத்துமே அந்த உயிர் வாழி செய்த கர்மங்கள் தான் என்பதை ஃபர்ஸ்ட் உணரணும். நாம இயற்றிய தவறுகள் தான் நாம இன்றைக்கு இவ்வளவு சங்கடத்தில் ஆழ்ந்திருக்கின்றோம் என்பதை நாம ஃபர்ஸ்ட் புரிந்து கொண்டால், அட்லீஸ்ட் இந்த உண்மையை புரிந்து கொண்ட பிறகு நாம அடுத்த ஜென்மத்திலிருந்து நாம வந்து சார் அட்லீஸ்ட் அடுத்த க்ஷணத்திலிருந்தே நம்ம வந்து மாற்றத்தை வந்து எடுத்துக்கணும்ன்ற அந்த உறுதி நம்ம எடுத்துட்டு வரோம். இனிமே நாம ஆற்றக்கூடிய கடமைகள் அடுத்த ஜென்மத்திற்கு இது வந்து வித்திடும் அப்படிங்கறது வந்து நாம கண்டிப்பாக புரிந்து கொள்ள வேண்டும் இல்லையா? சோ என்னிடம் பற்றுதல் கொண்ட மனதுடன், அதாவது பிரிதா என்றால் குந்தியினுடைய இன்னொரு நாமம் பிரிதா. சோ அதாவது அர்ஜுனருக்கு வந்து பகவான் சொல்கின்றார், முழுமுதற் கடவுளான புருஷோத்தமரான பகவான் எடுத்துரைக்கின்றார், என்னிடம் பற்றுதல் கொண்ட மனதுடன். இப்ப தியான பயிற்சிகளை உட்கார்ந்துருக்கார், ஹிருதயத்துல 4 கைகளுடைய பரமாத்மா வந்து தெரிந்து கொண்டிருக்கின்றது இல்லையா, நமக்கு பார்த்துட்டு இருக்கோம். சோ என்னிடம், சோ அதை வந்து போக்கஸ்டா வந்து அவருடைய திருப்பாதங்களை நினைத்து நாம பக்தி கொள்ளுதல். நாம் எல்லாரும் ஜபம் செய்யும் பொழுது பகவானை வந்து அவருடைய திருப்பாதங்களை வந்து காணணும், அதன் மேல மனதை வந்து நிலைநிறுத்தி பக்தி கொள்ளறோம். நாம ஜபங்கள் அதன் மீது மனதை நினைத்து சொல்லணும். வேற எதையுமே நம்ம நமக்கு வந்து டிஸ்ட்ராக்ஷன் ஈஸி, ஏன்னா நம்மளை சுத்தி எல்லாமே பௌதிகம் தான். அதனால நம்ம வந்து ஈஸியாக ஈர்க்கப்படுகின்றோம் இல்லையா, சுலபமாக அந்த பௌதிக செயலால் வந்து ஈர்க்கப்படுகின்றோம் இல்லையா. 3 கயிறுகள் சத்வம் ரஜஸ் தமஸ். அதனால நம்ம கிட்ட நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் என்பது உண்டு. ஆனால் ஒரு மனிதன் வந்து பக்குவமான பயிற்சியை செய்யும் பொழுது மனதை அவனால கட்டுப்படுத்த முடிந்தால் அவன் வந்து பகவானை பற்றிய நினைவோடு இல்லையா, என்னை பற்றிய முழு உணர்வில், அதாவது பக்தி உணர்வில் அவன் என்ன செய்வான், யோகத்தை பயில்வதன் மூலம் என்னை நீ எவ்வாறு சந்தேகமின்றி முழுமையாக அறிந்து கொள்ளலாம் என்பதை இனி கேட்பாயாக. அதாவது பகவானை பற்றி புரிந்து கொள்வதற்கான மார்க்கம் என்பது ஏற்படுகின்றது. சோ ஒருவர் எவ்வாறு தியான பயிற்சிகள் நாம ஜபங்கள் அதாவது சொல்ல வேணும்னா இந்த ஒரு ஸ்லோகத்துல இருந்து நாம வந்து தெரிஞ்சுக்கணும். அதாவது சந்தேகமின்றி, அசம்சயம் சமக்ரம் மாம், அதாவது முழுமையாக, சமக்ரம் என்பது முழுமை இல்லையா. எதா நியாயசி தற்சுனு, தெரிந்து கொள்வது, நியாயசி தெரிந்து கொள்வது, தற்சுனு கேட்பாயாக, என்னிடமிருந்து நீ கேட்பாயாகன்னு சொல்லிட்டு பகவான் வந்து எடுத்துரைக்கின்றார். 7.2 வாசிங்க. ஞானம் தேகம் சவிஜ்ஞானம் இதம் பக்ஷ்யாம்ய சேஷதः யஜ்ஞாத்வா நேஹ பூயோன்யத் ஞாதவ்யம் அவசிஷ்யதே. ஹரே கிருஷ்ணா. நாம் எல்லாருமே சாதாரண அறிவை தான் உபயோகப்படுத்தி இந்த பிரபஞ்சத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இல்லையா. சாஃப்ட் ஸ்கில்ஸ் சொல்லுவாங்க, அதாவது இங்கிலீஷ்ல. அதாவது நமக்கு ஒரு வேலைக்கு தேடி போறோம். ஸோ அவன் இந்தந்த இதுல வந்து அவன் வந்து மேன்மையா இருக்கான். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு அக்கௌண்ட்ஸுக்கு போறோம், அவன் டேலியில நல்லபடியா செய்வான், ஜிஎஸ்டி ஃபைலிங் நல்லபடியா செய்வான் இல்லையா. ஸோ அவனுக்கு என்ன நாலேஜ் இருக்கோ அதை வந்து கண்டிப்பா எடுத்துரைக்கின்றான் இல்லையா. இது எல்லாமே வந்து சாதாரண அறிவு. இந்த பிரபஞ்சத்தில் நாம வாழ்வதற்கு தேவையான அறிவு அதுதான். ஸோ அதை உபயோகப்படுத்தி சம்பாதித்து நாம வந்து இந்த பிரபஞ்சத்துல வாழ்நிலையை ஏற்படுத்தி கொள்கின்றோம். ஆனால் தெய்வீக அறிவுக்கு வந்து
நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் சிறு பிராயத்துல இருந்தே போட்டுட்டு வரணும். அதனுடைய பலன் வந்து நமக்கு வந்து நம்முடைய வாழ்க்கையினுடைய மேன்மைக்கு தான் உபயோகப்படுமே தவிர இந்த பௌதீக வாழ்க்கையில வந்து ஈடுபடுவதற்கு உபயோகப்படாது இல்லையா? அந்த பௌதீக வாழ்க்கையில ஈடுபடும் பொழுது கூட நம்ம வந்து எவ்வாறு ஈடுபடணுன்றதுக்கு இந்த தெய்வீக அறிவு உபயோகப்படுத்திக்கலாம் நம்ம. சோ நம்ம இங்க இருக்கக்கூடிய இந்த பகவான்கிட்ட நம்ம வந்து இந்த பௌதிக வாழ்க்கையில எனக்கு இவ்வளவு செல்வம் கொடு, அது எல்லாமே நம்ம கேட்கலாம். நம்ம வந்து வெறுமனே இந்த பௌதீகத்துல பற்றுதல் கொள்ளும் பொழுது எஸ் தேவர்களும் அதுதான் நம்ம கொடுக்குறாங்க, பகவான்கிட்ட கேட்டாலும் கொடுப்பாரு. ஆனா நம்ம திரும்பி திரும்பி இந்த பிரபஞ்சத்திற்கு வந்து கொண்டேதான் இருக்க வேண்டும் இல்லையா? அதை பக்குவமான முறையில் நாம வந்து உபயோகப்படுத்தணும். சோ பௌதீக செயல்களில் நாம தவிர்க்க முடியாது. ஆனா அந்த பௌதீக செயல்கள்ல பந்தங்களை ஏற்படாம பகவானுடைய அந்த ஞானத்தை உபயோகப்படுத்தி நாம வந்து பக்தி மார்க்கத்துல சென்று பகவானுடைய திருநாட்டை சேர்வதற்கான மார்க்கம் எதுவோ அதை தெரிஞ்சுக்கணும். வெறுமனே இந்த பௌதீக செயல்கள்ல நம்ம முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொள்வதால் நமக்கு எந்த லாபமும் கிடையாது. சோ அதனால வந்து தெய்வீக அறிவையும் நான் உனக்கு முழுமையாக அறிவிக்கின்றேன்றார் அர்ஜுனருக்கு இப்ப எடுத்துரைக்க போகின்றார் பகவான். இதனை அறிந்த பின் நீ அறிய வேண்டியவை எதுவுமே இருக்காதுன்றார். அதாவது ஞானத்தை பற்றியும் விஞ்ஞானத்தை பற்றியும் வந்து பகவான் இந்த சாப்டர்ல வந்து அற்புதமாக விளக்க போகின்றார். எஸ் வாசிங்க மாதாஜி. மனுஷ்யாணாம் சகஸ்ரேஷு கஷ்டித் யததி சித்தயே யததாமபி சித்தானாம் கஷ்டின் மாம் வேத்தி தத்வதஹ. அதாவது மனுஷ்யானாம் சகஸ்ரேஷு, சகஸ்ரம் என்றால் 1000 இல்லையா? அதாவது மனிதர்களில் வந்து 1000 கணக்கில் இருக்கக்கூடிய, இப்ப எப்படி ஓட்டப்பந்தயம் வச்சாங்கன்னாக்க இப்ப இங்க இருக்கக்கூடிய பிக்டோரியல் ரெப்ரசன்டேஷன் தான். சோ ஒரு ரிலே கூட நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அவங்க வந்து இத்தனை மீட்டர் வந்து பந்தயம் இருக்கும். யார் அதுல போய் வந்து எத்தனை செகண்டுக்குள்ள நிக்கிறாங்கன்றதான் பார்ப்பாங்க. அதுல எத்தனையோ பேர் வந்து கலந்துக்குவாங்க. அதுல வந்து ஒரு சில பேர், ஒரு 10 பேர் தான் வந்து எலிஜிபிலிட்டியா வருவாங்க இல்லையா? அந்த மாதிரி 1000 பேர்ல வந்து ஒருத்தர் வந்துதான் வந்து ஃபர்ஸ்ட் கோல்டு மெடல் ஏதோ வாங்குறாங்க. அதே மாதிரிதான் லாஜிக் இங்கேயும். மனிதர்களில் வந்து அதாவது 10,000 கணக்கில் இருக்கக்கூடிய மனிதர்களில் வந்து 1000 மணில் யாரேனும் ஒருவர் தான் பக்குவம் அடையறதுக்கு வந்து முயற்சி செய்வார்கள். சோ எத்தனையோ பேர் இப்போ ஒரு வீட்டுல இருக்காங்க, 10 பேர் 20 பேர் இருக்காங்க, 4 ஃபேமிலி கூட்டு குடும்பம் அப்படின்னு எடுத்துட்டா கூட அதுல வந்து யாரோ ஒருத்தர் 2 பேர் தான் பக்தியில கூட மேன்மையா இருப்பாங்க. அந்த ஒருத்தர் 2 பேருடைய அதாவது செயல்பாடால அந்த குடும்பமே வந்து செழித்துன்னு இருக்கும் இல்லையா? அந்த அறமே அவங்கள வந்து ரட்சித்து கொண்டிருக்கும். சோ பகவான் சொல்வார் பின்னாடி, சோ என்னை நம்பி இருக்கிறவங்களுடைய அவங்கள மட்டும் ரட்சிக்கிறது கிடையாது, அவங்களுடைய சம்பந்தப்பட்ட அனைத்தையுமே நான் காப்பாற்றுகின்றேன்வார். அதாவது அவர் பாதுகாக்கின்றார் என்பதை வந்து உத்தரவாதம் கூட கொடுக்கிறார். இப்ப நமக்கு மட்டும் பாதுகாப்பு கிடையாது, ஆனா நம்ம வீட்டுல இருக்கிறவங்களுக்கும் அந்த பாதுகாப்பு உண்டு. ஒருத்தர் பக்தி செய்தாலும் அந்த வீட்டுல இருக்கக்கூடிய அனைவருக்குமே பாதுகாப்பு உண்டு. சோ பகவான் ஏன்னா தன்னுடைய பக்தர்களுக்கு அவர் என்றைக்குமே வந்து கருணாமூர்த்தி தான், எல்லாருக்குமே கருணாமூர்த்தி. ஆனா பக்தர்கள் தன்னையே நம்பிக்கொண்டு இருப்பதால் இல்லையா? சோ அது டிபெண்டன்சி. இப்ப பௌதீகத்துல கூட நம்ம பார்க்கும்போது நம்ம ஒரு ஃப்ரெண்டு மேல டிபெண்டன்சி இருந்தா அந்த ஃப்ரெண்டு கூட ஐயோ என்ன நம்பி இருக்கிறானே, அவனுக்கு ஏதாவது நான் செய்யணும்னு நினைப்பான் இல்லையா? அதே மாதிரிதான் பகவானும் தன்னை நாடி வந்தவர்களை கண்டிப்பாக ஒரு படி மேலேவே பார்த்து கொள்கின்றார். வராதவர்களுக்கு என்ன கொடுக்கணுமோ அது கண்டிப்பா கொடுப்பார். சோ கருணாமூர்த்தி அவர். சோ 1000 மனிதர்களில் யாரேனும் ஒருவன் வந்து பக்குவம் அடைய முயற்சி செய்யலாம். அப்படி பக்குவம் அடைந்தவர்கள 1000 பேர்கள யாரோ ஒருத்தர் தான் வந்து பகவானை பற்றி தெரிந்து கொள்ள முயற்சிப்பார். அவனாலதான் வந்து அவரை உண்மையாகவே அறிய முடியும் என்பதை இந்த ஸ்லோகத்தின் வழி கஷ்டித் யததி சித்தையே எததாம் அபி சித்தானாம், அப்படிப்பட்ட பக்குவம் அடைந்த 1000 பேர்ல கூட கஷ்டின் மாம் அப்படின்னா அவரை பற்றி வேதி தத்வதக உண்மையாக வந்து அறிய முயல்கின்றான். அப்படின்னா பக்குவம் அடையறதுக்கு வந்து எவ்வளவு எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா இருக்குன்றதை நம்ம பார்க்கணும் இல்லையா? சோ பக்குவம் அடைதல் என்பது அவ்வளவு சுலபமான காரியம் கிடையாது. நம்ம பௌதீகத்திலிருந்து நம்ம வந்து நாம வந்து தூரமாக அந்த பற்றுதலை எல்லாம் நம்ம விலக்கி கொள்ளணும். பௌதீக செயல்களில் நாம் ஈடுபட்டு தான் ஆக வேண்டும். அது ஏன்னா இந்த பிரபஞ்சத்துல வாழ்ந்த பிறகு நம்ம வந்து பௌதீக உலகத்துல நான் பௌதீக செயலே செய்ய மாட்டேன்னு சொல்றதுக்கு அப்ப நம்ம சன்னியாசி ஆக முடியாது. எல்லாரும் சன்னியாசி ஆயிட்டா நம்ம இந்த உடலை கூட ரட்சித்து கொள்ள முடியாது இல்லையா? சோ இந்த பிரபஞ்சத்தில் நாம் ஆற்ற வேண்டிய கடமைகள் கண்டிப்பாக ஆற்ற வேண்டும். ஆனால் அதை எவ்வாறு ஆற்றுகின்றோம் என்பது மிக மிக முக்கியமான ஒன்று. சோ அவ்வாறு பக்குவம் அடைந்தவர்கள் கூட யாரேனும் ஒருவனை என்னை உண்மையாக அறிகின்றான்னு சொல்லிட்டார். வேதி தத்துவம் என்றால் உண்மை. சோ வேதி தத்துவத்தக அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்கின்றார்.
Yes, 7.4. Bhumirapo analo vayu kammano buddhi. Yes, Vasi. भूमिरापो अनलो वायुः कं मनो बुद्धिरेव च अहंकार इतीयं मे भिन्ना प्रकृतिरष्टदा. Yes, பகவானிடமிருந்து பிரிந்து வந்த 8 ஜடசக்திகளை பற்றி இந்த ஸ்லோகத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு. பூமி என்றால் நாம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய இந்த பூமி. ஓகே, ஆபோ என்றால் நீர், அனலோ என்றால் அக்னி, வாயு என்பது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், மனோ என்பது மனசு, புத்தி என்பது இன்டெலிஜென்ஸ், ஏவச்ச அதோட அகங்காரம், நமக்கு இந்த அகங்காரம் எனக்கூடிய இந்த சுபாவம் இந்த பௌதீக பண்புகளில் ஒன்று. அதாவது அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கணும். இதீயம்மே, பின்னா என்றால் பிரிந்து வருதல் என்று அர்த்தம். பிரகிருதி அஷ்டதக, அதாவது அவருடைய பின்ன பகுதிகள் எல்லாமே அவரிடம் இருந்து பிரிந்து வந்த அந்த ஜட சக்திகள் என்பதை இந்த இடத்துல அழகாக எடுத்துரைக்கப்படுகின்றது. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மனம், புத்தி, அகங்காரம், இந்த 8ம் சேர்ந்ததே எனது பிரிந்த ஜட சக்திகள் ஆகும். எஸ், अपरेयमितत् संज्ञां प्रकृतिं विद्धि मे परां जीवभूतां महाबाहो य एदं धार्यते जगत्. எஸ், அதாவது இதற்கப்பால், இந்த பௌதிக உலகத்திற்கு அப்பால் அவர் வாழக்கூடிய உலகம் உண்டு. அது நித்தியமான உலகம். சோ அதை பற்றியும் வந்து உயர்ந்தது. இது வந்து அவருடைய பகிரங்க சக்தியால் ஆனது. பகவானுக்கு 3 சக்திகள் உண்டு. அவருடைய ஆற்றலில் 3 நிலைகள். ஒன்று ஃபுல்லா ஆன்மீகம் என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்பிரிச்சுவல் வந்து பாத்தீங்கன்னாக்கா அது அந்தரங்க சக்தி என்று சொல்லப்படுவது. மேலும் இந்த பௌதீகம் என்பது பகிரங்க சக்தி. நாம் எல்லாருமே உயிர் வாழிகள் இல்லையா? அதாவது மனிதர்கள் வந்து ததாசக்தி, இடைப்பட்ட நிலை. நாம ஒன்று இந்த பூமியில இருப்போம், இல்லைன்னா இந்த பௌதிக பண்புகளை எல்லாம் வந்து துறந்து வெறுமனே ஆன்மீகத்தில் செல்லும் பொழுது மேல இருக்கக்கூடிய வைகுண்டம் கோலோகத்திற்கு செல்லக்கூடிய பாக்கியத்தை பெறுகின்றோம். இல்லை என்றால் இழிவான செயல்களில் ஈடுபட்டு கீழே இருக்கக்கூடிய அந்த பாதாள உலகத்து வரைக்கும் நம்ம சென்று விடுகின்றோம் இல்லையா? சோ அந்த மாதிரி ஒரு இயல்பு. அதனாலதான் மனிதர்களுக்கு மட்டும்தான் இந்த ததாசக்தி என்பது, அதாவது மார்ஜினல் பொட்டன்சி அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. ஒன்று அவன் எப்படி மதில் மேல் பூனைன்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஒண்ணு நாம இக்கரைய இந்த பக்கம் குதிப்போம், இல்லைன்னா அந்த பக்கம் குதிப்போம், இல்ல அந்த மதில் மேலே நின்றுட்டு இருப்போம். அதனால்தான் நம்ம வந்து ததாசக்தி என்பது. இதற்கு அப்பால் என்னுடைய உயர்ந்த சக்தி ஒன்று உள்ளது, அதாவது மேல் உலகம். இந்த தாழ்ந்த ஜட இயற்கையினை தனது சுயநலத்திற்காக உபயோகிக்கக்கூடிய ஜீவாத்மாக்களை அது உள்ளடக்கியதாகும். சோ இங்கே வந்து நாம பிறவி எடுத்து, அதாவது 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலை, அதாவது சுத்த சத்துவ நிலையில் பிரம்ம நிலையில் வந்து நிலை பெற்ற, அப்படி முக்தி பெற்ற ஆத்மாக்கள் எல்லாமே அந்த உலகத்தில் இருக்கின்றது. இங்கே வந்த பிறகுதான் நம்ம முக்தி அடைய முடியும். மனித பிறவி கிடைத்தற்கரிய பிறவி. அந்த பிறவியை நாம வந்து உபயோகப்படுத்தி நாம வந்து பக்தியில வந்து திளைக்கும் பொழுது பகவானுடைய திருநாட்டை சேர்வதற்கான மார்க்கத்தை நாம அடைகின்றோம். மனித பிறவி எடுக்கவில்லை என்றால் நமக்கு வந்து மோட்சம் என்பது கிடையாது. சோ மீண்டும் விலங்கு எதுவாக இருந்தாலும் நாம பிறவிகள் எடுத்துக்கொண்டே இருக்க வேண்டும். அதனால மனித பிறவிதான் ஹையஸ்ட் பிறவி. அதனால அதை வந்து நாம வந்து நல்ல முறையில் உபயோகப்படுத்தி கொள்ள வேண்டும். தன்னுடைய சுயநலத்திற்காக உபயோகிக்கக்கூடிய ஜீவாத்மாக்கள் இந்த இடம்தான். இந்த தாழ்ந்த இயற்கை வந்து அதனுடைய குவாலிட்டி என்ன சொல்லுங்க? நம்முடைய செல்ஃபிஷ்னஸ்க்காக தான் நம்ம அனைத்தையுமே இந்த இடத்துல உபயோகப்படுத்தி கொள்கின்றோம். அப்படிப்பட்ட ஜீவாத்மாக்கள், இங்கே வாழ்ந்த ஜீவாத்மாக்கள் முக்தி பெற்ற பிறகு பகவானுடைய அந்த மேல் உலகத்தை வந்து உயர் சக்தியை அடைகிறார்கள். எஸ், வாசிங் மாதாஜி. ஓகே. ஏதத்யோனீனி பூதானி சர்வாணித்யுபதாரய அஹம் கிருஷ்ணஸ்ய ஜகத பிரபவ பிரளயஸ்ததா மத்த பரதரம் நான்யத் கிஞ்சிதஸ்தி தனஞ்சய மயி சர்வமிதம் ப்ரோதம் சூத்ரே மணிகணா இவ. ஹரே கிருஷ்ணா. படைக்கப்பட்டவை பகவானுடைய படைப்பு, மேலுலகம் கீழுலகம். இது ஏகபாதம் என்று சொல்வார்கள் 1 மடங்கு, அது திரிபாதம் என்று சொல்வார்கள் 3 மடங்கு. பகவானுடைய படைப்பு வந்து இந்த 2 பாகங்களாக பிரிக்கப்பட்டிருக்கின்றது. ஆன்மீக உலகம் வந்து 3 மடங்கு, இது பௌதீக உலகம் 1 மடங்கு என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும்.
சோ படைக்கப்பட்ட அனைத்துமே இந்த 2 இயற்கையை சேர்ந்ததுதான். அதாவது ஒன்று ஆன்மீக உலகம், இன்னொன்று இந்த பௌதீக உலகம். இவ்வுலகில் ஜடமாகவும் ஆன்மீகமாகவும் இருப்பவை அனைத்திற்கும் ஆதியும் அந்தமும் நானே என்பதை நிச்சயமாக அறிவாயாக. அனைத்திற்கும் மூல காரணம் அவர்தான். அவரிடமிருந்துதான் அனைத்துமே தோற்றுவிக்கப்பட்டிருக்கின்றது. பாகவதத்துல ரொம்ப அற்புதமாக விளக்கப்படுகின்றது. முதல் கேண்டோ முழுவதுமே அவருடைய முதன்மை படைப்பான இதை பற்றி எடுத்துரைக்கப்படுகின்றது. இங்க பாத்தீங்கன்னாக்கா நூலில் முத்துக்கள் கோர்த்தது போல இந்த இடத்துல தெரியுது இல்லைங்களா? இவ அனைத்துமே பகவானுடைய சுவாசம் மற்றும் உடல் நாளங்களிலிருந்து வெளிப்படுவது. சோ ஆன்மீக உலகத்தில் இருக்கக்கூடிய அவருடைய விரிவங்கங்கள், மேலும் இந்த பௌதிக உலகத்திற்கு மகாவிஷ்ணு சுரூபமாக முதன்மை புருஷ அவதாரமாக காரணோதயாக சாய் விஷ்ணு அவர் காரணக்கடலில் படுத்துக்கொண்டு அவருடைய சுவாசம் மற்றும் உடல் நாளங்களிலிருந்து அநேக அண்டங்கள் படைக்கப்படுகின்றன. மேலும் அவருடைய விரிவங்கமாக இவரிடத்திலிருந்து இன்னொரு விரிவங்கமாக கர்ப்போத கஷாய விஷ்ணு வருகிறது. நாளைக்கு நாம் இன்னும் டீட்டெயிலா படிப்போம். அந்த கர்ப்போத கஷாய விஷ்ணு ஒவ்வொரு அண்டத்திற்குள்ளுமே உட்பகுந்து செல்கின்றார். அந்த ஒவ்வொரு அண்டத்திற்குள்ளே கர்ப்போதகம் என்னும் நீரில் படுத்துக்கொண்டு அவருடைய நாபியிலிருந்து எழக்கூடிய கமலத்திலிருந்து பிரம்மர் படைக்கப்படுகின்றார். சோ முதன்மை ஜீவாத்மா கர்ப்போத கஷாய விஷ்ணுவின் மூலியமாக வர்றது யாருன்னா பிரம்மர். சோ பிரம்மரும் கார் இருள்ல தான் படைக்கப்படுகின்றார். எழுந்த பிறகு அவரும் தேடுறார், என்ன நம்ம சுத்தி என்ன இருக்குன்னு தெரியலேன்னு. ஒவ்வொரு அண்டத்திற்குள்ளும் ஒவ்வொரு பிரம்மர் உண்டு. சோ நம்ம சதுர்முக பிரம்மா இருக்கக்கூடிய அந்த அண்டத்திற்குள் இருக்கின்றோம். நாம அநேக அண்டங்கள் உண்டு. 10,000 தலைகள் இருக்கக்கூடிய 10,000 கோடி தலைகள் இருக்கக்கூடிய பிரம்மா இருக்கக்கூடிய அண்டங்களும் உண்டு. இதெல்லாம் வேத சாஸ்திர ரெஃபரன்ஸ்ல நீங்க பாகவதம் படிக்கும் பொழுது இதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். ஓகே, சோ இந்த மாதிரி நம்ம இந்த அண்டங்கள் எல்லாத்துலயுமே 2வது புருஷ அவதாரமான கர்ப்போத கஷாய விஷ்ணு படைக்கின்றார். சோ முதன்மை கிரியேஷன் சர்க்கம் என்று சொல்லப்படுவது அண்டங்களை படைப்பது. மேலும் 2ஆம் படைப்பு என்பது பிரம்மரால் படைக்கப்படுவது. பிரம்மர் எவ்வாறு படைக்கின்றார்? அவரும் தவம் இருந்து பகவானிடத்தில் வேத ஞானத்தை பெற்று அதுக்கப்புறம் படைக்கும் தொழிலை அவர் மேற்கொள்கின்றார். சோ ஒவ்வொரு அண்டத்திற்குள்ளும் இந்த நிகழ்ச்சி நடக்கும். சோ அந்த கர்ப்போத கஷாய விஷ்ணுனுடைய நாபியிலிருந்து எழக்கூடிய கமலத்தில் பிரம்மர், அந்த அந்த கமலத்தினுடைய தண்டுல தான் 14 லோகங்கள் என்பது படைக்கப்பட்டிருக்கின்றது. நமக்கு மேல நாம 7வது லோகம், நமக்கு கீழே 7 லோகங்கள். சோ நாம 7வது மத்தியத்துல இருக்கோம். நமக்கு மேல இருக்கக்கூடிய 6 லோகங்கள் எல்லாமே அதாவது மேல் உலகம் என்று ஒரு கேட்டகரி. நாம மத்தியில இருக்கோம். நமக்கு கீழே இருக்கக்கூடிய 7 உலகங்கள் ஒரு அதனாலதான் 3 உலகம் என்று சொல்வார்கள். நிறைய இடத்துல 3 உலகம், 7 14 உலகம், இது எல்லாமே இதுதான். சோ இந்த மாதிரி ஒவ்வொரு அண்டத்திற்குள்ளுமே 14 லோகங்கள். சோ நமக்கு மேல தப்போலோகம் இருக்கு, பித்ருலோகம் இருக்கு, சத்தியலோகம் இருக்கு, பிரம்மலோகம் இருக்கு, அதுக்கப்புறம் ஸ்வர்கலோகம். சோ இது எல்லாமே தேவர்கள் இருக்கக்கூடிய தேவலோகம் எல்லாமே இருக்கு அந்த இடத்துல. சோ இந்த மாதிரி அந்த இடங்கள் நாம் எல்லாருமே எந்த தேவதையை வணங்குறோமோ அந்தந்த லோகத்திற்கு செல்வோம். இது எல்லாமே ஒரு அண்டத்துக்குள்ளதான். இந்த அண்டத்தை கவர் பண்றதே இந்த ஜடசக்திகள் இருக்கு இல்லையா? நம்ம இப்ப பார்த்தோம் இல்லையா? இந்த 8 ஜடசக்திகள்ல நம்ம பார்த்திருக்கக்கூடிய பூமி, பஞ்சமகாபூதங்கள் இல்லையா? பூமி, நீர், அதுக்கப்புறம் நெருப்பு, காற்று, ஆகாயம், இது பஞ்சமகாபூதங்கள். அப்புறம் மனசு, அதுக்கப்புறம் புத்தி, அகங்காரம், இந்த 8 இருக்கு இல்லையா? இதுல இந்த பஞ்சமகாபூதங்கள் மற்றும் மனது, அகங்காரம், இந்த மனது அகங்காரம், இது 7 லேயர்ஸ் இருக்கும், அடுக்குகள் இருக்கு. அதுதான் ஒவ்வொரு அண்டத்தினுடைய அவுட்டர் லேயர். அதை தாண்டிதான் விருஜா ரிவர் அப்படின்னா காரணக்கடல். காரணக்கடலை தாண்டிதான் அந்த வைகுண்டத்துக்கு போக முடியும். சோ வைகுண்டம் நம்ம இருக்கக்கூடிய ஒரு அண்டத்துல கிடையாது அப்படிங்கறது சொர்க்கலோகமும் வைகுண்டமும் ஒன்று கிடையாது அப்படிங்கறத நாம முதல்ல புரிந்து கொள்ளலாம். இது எல்லாமே நமக்கு டவுட் உண்டு இல்லையா? சோ வைகுண்டம் இஸ் வெளியில இருக்கிறது தான், அந்த மேல் உலகம் என்பது டிஃபரெண்ட். சோ ஆதியும் அந்தமும் நானே என்பதை நாம இந்த இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த இடத்துல ஸ்வயம் அவரை பற்றி அவரே இந்த இடத்துல எடுத்துரைக்கின்றார். இதற்கு மேல ஆத்தன்டிகேஷனான எதுவுமே நம்ம தேட வேண்டியது அவசியமே கிடையாது. பகவானே ஸ்வயம் தான் யார் என்பதை இந்த ஸ்லோகத்தின் வழியாக நமக்கு எல்லாருக்குமே எடுத்துரைக்கின்றார். அகம் கிருதனஸ்ய ஜகதஹ பிரபவ பிரளயஸ்த ததா. அதாவது படைக்கப்பட்ட அனைத்துமே இந்த 2 இயற்கையை சேர்ந்தது.
இல்லையா? சோ இவ்வுலகில் ஜடமாகும் பூதானி இல்லையா, அதாவது ஜடமாகும் என்றால் மேட்டர், ஸ்பிரிட், அதாவது உயிருள்ளது உயிரற்றவை, இதுதான் வந்து ஜடமும் சேத்தனம். ஆன்மீகம் என்பது சேத்தனம் என்று கூட சொல்லுவாங்க. சோ ஜடமாகவும் சேதனமாகவும் இருப்பது நான், அதாவது உயிர் உள்ளது எல்லாமே சேதனம், அதுக்கப்புறம் ஆன்மீகம். உயிரற்றது அனைத்துமே வந்து ஜடம் என்று சொல்வார்கள். நம்ம உடல்ல கூட இந்த உயிர் வெளியே போயிட்டா இந்த உடல் வந்து ஜடம் தான், அது உபயோகமற்ற ஒன்று தான் இல்லையா நம்ம. சோ ஜடமா தானாக இயங்காது அப்படின்னா, சோ அதை இப்போ ஒரு குன்று இருக்கு, மலை இருக்கு, அது வந்து தானா இயங்காது இல்லையா, நாம தான் வந்து ஏதாவது பண்ணணும். அந்த மாதிரி ஜடமாக இருக்கக்கூடிய நிலையிலும் பகவான் இருக்கார். எக்ஸாம்பிள் வந்து நம்ம பிரகலாத் மகாராஜ் வந்து அவருடைய தந்தை ஹிரண்யகசிபு கேட்பார், இந்த தூண்ல இருக்கானா, நீ வந்து அதாவது நீ வந்து எப்பவுமே வந்து பிரார்த்தனை பண்ற இல்லையா, பக்தி பண்ற, உன்னுடைய நாராயணன் இந்த தூண்ல இருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பார் இல்லையா. எஸ் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சந்தியா காலத்துல வந்து அந்த தூணை உடைக்கும் பொழுது அதுல இருந்து நரசிம்ம அவதாரத்தை எடுத்தவர் தான் பகவான். அதனால எல்லா இடங்களிலுமே அவர் இருக்கார், அவர் இன்றி எந்த இடமே கிடையாது என்பதை நாம முதலில் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். சோ ஆதியும் அந்தமும் நானே, அதாவது முதலும் முடிவும் அவர்தான் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். என்னை விட உயர்ந்த உண்மை இந்த பிரபஞ்சத்தில் வேறு எதுவுமே கிடையாது. அதாவது அவருக்கு மேற்பட்ட உண்மை என்பது இந்த பிரபஞ்சத்தில் கிடையாது. அவரிடமிருந்துதான் அனைத்துமே தோன்றி இருக்கின்றது என்பதை நாம இந்த பதத்தில் மேலும் ஊர்ஜிதப்படுத்துகின்றோம். சோ இந்த அண்டங்கள் எல்லாம் எவ்வாறு தோற்றுவிக்கும் பொழுது அது எவ்வாறு காட்சியளிக்கின்றது, அந்த காரணக்கடலில் அது வந்து மிதந்துருக்கு, அதை வந்து பகவானே தாங்கின்னு இருக்கார் இல்லையா. ஒரு நிலையில் அது நிக்கணும்னா இருக்கணும்னா நம்ம எல்லாருமே கிராவிடேஷனல் போர்ஸ், புவியீர்ப்பு சக்தி என்று நம்ம சொல்கின்றோம் இல்லையா. அந்த புவி ஈர்ப்பு சக்தி என்பது ஒவ்வொரு அண்டத்திற்கும் வெவ்வேறு நிலைகள் தான். சோ நாம இந்த பூமியில வந்து நம்மளால நிக்க முடியாது, நடக்க முடியாது. நாமளே வந்து வேறு ஒரு கிரகத்துக்கு போனா நம்ம வந்து மிதந்துட்டு தான் இருப்போம், ஏன்னா அதனுடைய புவி ஈர்ப்பு சக்தி வந்து வேறு நிலை. அந்த மாதிரி எல்லா கிரகங்களையுமே ஒரு நிலையில நிறுத்துறதுக்கான அந்த சக்தி வந்து சர்வ வல்லமை படைத்த அவரால மட்டும்தான் முடியும் இல்லையா. சோ இந்த அண்டங்கள் எல்லாம் எவ்வாறு காட்சியளிக்கின்றது, நூலில் முத்துக்கள் கோர்க்கப்பட்டுள்ளது போல அனைத்தும் என்னையே சார்ந்துள்ளன அப்படிங்கறது வந்து பகவான் வந்து ஸ்வயம் சொல்கின்றார் இந்த இடத்துல. எஸ் 7.8 வாசிங்கமா. ரசோஹமப்சு கௌந்தேய பிரபாஸ்மி சசி சூரிய யோகோ பிரணவ சர்வ வேதேஷு சப்த கை பௌருஷம் நிருஷு. எஸ், இப்ப வந்து சில இதுல எல்லாம் என்னுடைய அவருடைய இது இருக்கிறத வந்து நம்ம காணணுன்றதுக்காக சில விளக்கங்கள் கொடுக்கிறார். நீரினுடைய சுவையும் வந்து பகவானுடைய சொரூபம் என்று இந்த இடத்துல எடுத்துரைக்கப்படுகின்ற. ரசோ அகம் அப்சு கௌந்தேய, அதாவது நானே நீரின் சுவையும். சூரிய சசி என்றால் வந்து சந்திரன், சசி சூரியோ பிரபாஸ்மி பிரகாசம், அவர் அதாவது சந்திரனும் பிரகாசமாக, அதாவது மென்மையான அந்த வெண்மையான அந்த நிலையில நம்ம வந்து சந்திரனை பிரகாசத்தை காண்கின்றோம். சூரியன் வந்து கோல்டு கலர்ல பாக்குறோம் இல்லையா, எல்லாருமே தங்கம் போன்று தகிக்கக்கூடிய அந்த நிலையில பிரகாசத்தை நாம காண்கின்றோம். அந்த பிரகாசம் என்னுடைய சொரூபமும் நான் என்பதை பகவான் இந்த இடத்துல வந்து எடுத்துரைக்கின்றார். வேத மந்திரங்களில் ஓம்காரம் எனக்கூடிய அந்த சப்தம், ஓம் என்று நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த சப்தத்தினுடைய வடிவிலும் பகவான் இருக்கின்றார். சோ ஆகாயத்தில் சப்தமாகவும் சவுண்ட் இல்லையா, சோ மனிதரினுடைய திறமை அவனுடைய ஆற்றலாகவும் இருப்பது நான் என்பதை இந்த இடத்துல வந்து பகவான் வந்து அற்புதமாக விளக்குகிறார். சோ இதெல்லாமே 7.8ல இருந்து 11வது ஸ்லோகம் வரைக்குமே இதுதான் நீரினுடைய சுவை, அவருடைய வடிவம். நெக்ஸ்ட் சூரிய சந்திரர்களுடைய பிரகாசம், அதாவது ஒளி. மேலும் வேத மந்திரங்களால் எழுப்பக்கூடிய அந்த சப்தம், ஓம்காரம் எனக்கூடிய அந்த சப்தமும் அவர்தான். ஆகாயத்தில் சப்தம் இல்லையா, அதாவது தோன்றக்கூடிய ஒளி, மனிதனுடைய திறமை. சோ எவ்வாறு இது வந்து தோன்றுகின்றது, பிரம்ம ஜோதிர் என்பதுதான் அவருடைய உடலில் ஏற்படக்கூடிய பிரகாசம், அதுதான் ஆகாயமே. அதாவது ஆன்மீக ஆகாயத்திற்கும் பௌதிக ஆகாயத்திற்கும் இடையில வந்து ஒரு வேற்றுமை என்னவென்றால், இந்த மகத்தத்துவம் என்னக்கூடிய அந்த பஞ்சமகாபூதங்கள், மனது மற்றும் அகங்காரம் எனக்கூடிய அடுக்குகள் என்று இருக்கின்றதுன்னு சொன்னேன் இல்லையா, அதுதான் வந்து நமக்கு வந்து பிரிக்கின்றது. சோ இந்த பஞ்சமகா பூதங்கள் இந்த மகத்தத்துவம் என்று சொல்லப்படுகின்றது. அதை தாண்டி விரஜாரவரை தாண்டி சென்றால் வந்து பிரம்ம ஜோதிர் வந்து பகவானின் உடலில் ஏற்படக்கூடிய பிரகாசம்,
அதுவே வந்து ஆன்மீக ஆகாயம் மற்றும் பௌதிக ஆகாயமாக நமக்கு காணுகின்றது. அவர் அந்த பிரகாசத்திற்கு அப்பாற்பட்டு நாம செல்லும் பொழுதுதான் நம்மளால வைகுண்டம் கோலோகத்தை வந்து பார்க்க முடியும். ஸோ இதெல்லாம் நாளைக்கு ஒரு பிக்டோரியல் ரெப்ரசன்டேஷன்ல பார்க்கலாம். மனிதன் இருக்கக்கூடிய திறமை இல்லையா, அவனிடம் இருக்கக்கூடிய அந்த ஆற்றல், பூமி நிலத்தினுடைய நறுமணம், அந்த சொரூபமும் பகவானுடைய சொரூபம். நெருப்புக்கு 2 விதமான நிலைகள் இல்லையா, ஒன்று பிரகாசத்தை உண்டு பண்ணும், இன்னொன்னு வந்து வெப்பத்தையும் உண்டு பண்ணும். அந்த வெப்பத்தினுடைய சொரூபமும் பகவான். மேலும் உயிரினங்களுடைய நம்ம எல்லாருமே இந்த ஜீவாத்மாக்குள்ள ஜீவனாக இருப்பதும் வந்து அந்த பரமாத்மா, அந்த பகவான் தான் என்பதை நான் உங்களுக்கு முதல் அத்தியாயத்திலிருந்து சொல்லிட்டு வரேன். சோ உயிருக்குள் இருக்கக்கூடிய உயிர் நாடியே பகவான் தான் என்பது இந்த ஸ்லோகத்திலே வந்து நம்ம பார்க்கின்றோம். அனைத்து சந்நியாசிகள் செய்யக்கூடிய தவங்களும் அவருடைய சொரூபம். எல்லா உயிரினங்களுக்கும் மூல விதை அவர்தான், அதாவது விதை அளிக்கக்கூடிய தந்தை அவர்தான்றத வந்து 9வது அத்தியாயத்துல நாம படிக்கத்தான் போறோம். புத்திசாலிகள் இருக்கக்கூடிய அந்த புத்தி கூர்மை என்பது அவருடைய சொரூபம். பலசாலிகள் இருக்கக்கூடிய அவர்களுடைய பலமும் பகவானுடைய சொரூபம். சோ அதே மாதிரி வந்து காமம் பற்றுதல் அறவே இல்லாத பலசாலிகள், அதாவது காமம் என்பது பேராசை இல்லையா, அந்த மாதிரியான ஒரு நிலையில் இல்லாம ஒரு சாந்தமா இருக்கக்கூடிய அப்படிப்பட்ட பலசாலிகளில் இருக்கக்கூடிய அந்த பலமும் நான் என்பதை சொல்கிறார். தர்மத்தின் கொள்கைகளுக்கு விரோதம் இல்லாத காமம், அதாவது நம்ம தாம்பத்தியம் என்பதையும் வந்து அந்த சொரூபமும் நான் என்பதை வந்து பகவான் இந்த இடத்துல சொல்லியிருக்கார். எஸ், 12th ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. 12 and 13, okay. வாசி. ये चैव सात्विका भावा राजसास्तामसाश्च ये मत्त एवेति तान् विद्वि न त्वहं तेषु ते मयि எஸ், त्रिभिर्गुणमयैर्भावै एभिर्सर्वमिदं जगत् मोहितं नाभिजानाति मामेभ्य परमव्ययम्. எஸ். அதாவது சத்வம், ரஜஸ் மற்றும் தமஸ் இல்லையா, இந்த 3 குணங்களோட தான் நாம் எல்லாருமே இந்த இடத்துல உழன்றிருக்கோம் இல்லையா. எந்த வாழ்க்கை நிலையானாலும் விலங்குகள் எல்லாம் தாம்சிக்கு தான். சோ நாம எப்ப தாம்சிக்ல வந்து நம்ம உழண்டு கொண்டே இருக்கிறோமோ அடுத்த ஜென்மம் கண்டிப்பாக நம்ம வந்து விலங்கு இனத்துலதான் பிறப்போம். இது கண்டிப்பா, அதாவது இதுதான் அதனுடைய இதுவே ரூல்ஸே. நம்ம எல்லாருமே சத்வத்துக்கு என்ன ரூல்ஸ், அதே மாதிரி ரஜோக்கு என்ன ரூல்ஸ், தாம்சிக்கு என்ன ரூல்ஸ் இல்லையா. சத்வத்துல இருக்கிறவங்க வந்து அவங்க வந்து அடுத்தவர்களை வந்து கஷ்டப்படுத்த மாட்டாங்க. மேலும் வந்து அதாவது ஒரு சாஃப்டான ஒரு நேச்சர், அவருக்கு ஒரு வெஜிடேரியன் இதுல இருக்கிறது, ஒரு பிராமணிக்கல் குவாலிட்டிஸ்ல என்னென்ன இருக்குமோ சகிப்புத்தன்மை, அடுத்தவர்களை புண்படுத்தாத மனம், இந்த மாதிரியான நிலைகள் எல்லாமே அவங்க வந்து கல்டிவேட் பண்ணுவாங்க. நான் பிறப்பால் பிராமணர்களாக இருப்பவர்களை சொல்லவில்லை, அதாவது புத்தியாலும் மனதாலும் அவர்கள் வந்து அவர்கள் ஆற்றக்கூடிய கடமைகள், அதனால் ஏற்படக்கூடிய அந்த குவாலிட்டிஸ். ஸோ நம்ம ஆல்ரெடி நம்ம இதுல 4th சாப்டர்ல வந்து படிச்சிருக்கோம் இல்லையா. சத்வம், ரஜஸ், தமசை பற்றி நம்ம வந்து இந்த சமுதாய பிரிவு, பிராமணர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள், இவங்களை பத்தி நம்ம படிச்சிருக்கோம். ஸோ இவங்களுடைய மேன்மையானது, அதாவது அவங்களுடைய செயல் என்னன்னாக்கா அடுத்தவர்களுக்கு ஞானத்தை போதிப்பது. ஸோ அதுவும் இலவசமாக. இதுதான் வந்து ஒரு பிராமணிக்கல் குவாலிட்டி. 2வது சத்திரியர்கள் என்பது அவங்க வந்து அடுத்தவர்களை ரட்சிக்கக்கூடிய தன்மை, புஜபலம் கொண்டவர்கள், பௌருஷம் கொண்டவர்கள் இல்லையா. மேலும் வந்து அவர்கள் ஆளக்கூடிய தன்மை, இந்த மாதிரி நிலைகள் இருப்பவர்கள் சத்திரியர்கள். அவர்கள் வந்து மோட் ஆஃப் ஃபேஷன், அதாவது ரஜோகுணத்தில் வந்து இருக்கக்கூடிய எக்கனாமிக் டெவலப்மெண்ட், இந்த நிலையில் இருக்கவங்க எல்லாமே ரஜோகுணம். நெக்ஸ்ட் தாம்சிக் வந்து அறியாமையில் இருப்பவர்கள், அதாவது தான் செய்யக்கூடிய செயல் தனக்கே பாதகம் வந்தாலும் அவர்கள் எதற்கு செய்கின்றார்கள் என்று புரியாது, ஆனா பிளைண்டா செஞ்சிட்டே போவாங்க. கண்மூடித்தனமான செயல்களில் அவர்கள் ஈடுபடுவார்கள். அதனால வரக்கூடிய விளைவுகள் அவர்களுக்கே பங்கம் விளைவிக்கதாக கூட இருக்கும், ஆனா அதை பத்தி அவங்களுக்கு தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு தன்மை தான் தாம்சிக் லைஃப். எக்ஸாம்பிள் போதையில் இருக்கிறவங்க இல்லையா, போதை பொருளுக்கு அடிமையாகிறவங்க, இப்படிப்பட்டவர்கள் வந்து தன்னுடைய சுகம் தான் ஆற்றக்கூடிய செயலால் அது சுகம் அடைகின்றோம் என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடியவர்கள். ஆனால் இறுதியில் அவர்களுடைய வாழ்க்கை என்பது, அதாவது மிருக வாழ்க்கைக்கு தான் அவர்கள் செல்வார். எதுவரைக்கும் நாம் அஞ்ஞானத்தில், பிறப்பால் நாம் அஞ்ஞானவாதிகளாக இருக்கலாம், ஆனால் மரணிக்கிற வரைக்குமே நம்ம அஞ்ஞானத்துல இருக்கணும்னு நினைக்க கூடாது. கொஞ்சமாவது நம்ம அறிவின் தரப்பால் வந்து செல்லணும். பக்தியில போனாதான் அதை வந்து நம்ம வந்து உண்மையான ஞானத்தை பற்றி புரிந்து கொள்ள முடியும். பகுத்தறிவு என்பது நாம செய்யக்கூடிய விடாமுயற்சி இல்லையா. நம்மளுடைய முயற்சிகளால் வந்து ஃபார் எக்ஸாம்பிள்
1ஆம் கிளாஸ்ல இருந்து 10ஆம் கிளாஸ் வரை படிக்கிறோம். படிச்ச பிறகு குவாலிஃபை ஆன பிறகு +2 போறோம். அதுக்கப்புறம் ஒரு டிகிரி வாங்குறோம். ஸோ நம்ம எந்த மார்க்ஸ் எடுக்கிறோமோ அதற்கேற்றவாறு ஒரு வக்கீலாவோ, ஒரு இன்ஜினியராவோ, ஒரு டாக்டராவோ, ஏதோ ஒரு ப்ரொஃபஷன் நம்ம போறோம். அது நம்முடைய முயற்சியால் இந்த பிரபஞ்சத்தில் நம்ம வாழ்வதற்கான நிலையை ஒரு ஒரு உத்தியோகத்திற்காக நம்ம ஆற்றக்கூடிய ஒன்று இல்லையா? ஆனா அதை வைத்துக்கொண்டு நம்ம வந்து மேல் உலகத்திற்கு செல்ல முடியாது. மீண்டும் பிறவி வேண்டும் என்றால் எடுக்கலாம். நாம் ஆற்றக்கூடிய கடமைகள்ல வரக்கூடிய பாவ புண்ணியங்களுக்கு ஏற்றவாறு ஒரு பிறவியை நாம் எடுப்போம். ஆனால் வீடு பேரு எனக்கூடிய அந்த நிலையை அடைவதற்கு நாம யார் என்பதை நாம உணர வேண்டும் இல்லையா? சோ அதற்கு நாம பக்தியில தான் போனாதான் நம்மளை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க முடியும். சோ எந்த வாழ்க்கை நிலையானாலும் அவன் எனது சக்தியால் படைக்கப்படுவை என்பதை அறிவாயாக இல்லையா? எல்லாமே பகவானுடைய சக்திகளால் தான். இந்த மாயை என்பதும் அவர் படைத்ததுதான் இல்லையா? பகிரங்க சக்தியால் ஆனது. நாம் எது வரைக்குமே இந்த பற்றுதல் வந்து இந்த பௌதிக உலகத்தில் மேல் வைத்திருக்கின்றோமோ அது வரைக்கும் நாம மாயையின் கட்டுப்பாட்டுக்குள்ளதான் நம்ம வாழ்ந்துட்டு இருப்போம். எப்ப நாம வந்து விடாமுயற்சியாக பக்தியில நம்ம முன்னேறும் பொழுது நமக்கு வந்து இந்த டிஸ்கிரிமினேஷன், அதாவது வேறுபாடு காணக்கூடிய அந்த பக்குவ நிலை வரும். எது தர்மம், எது அதர்மம், எது ஆன்மீகம், எது பௌதீகம், இது மெயினா மெட்டீரியல் எது, ஸ்பிரிச்சுவல் எது, அதை ஃபர்ஸ்ட் நம்ம கண்டுபிடிச்சுக்கணும். அதை நாம் உணரும் பொழுது கண்டிப்பாக நம்முடைய பாதை எவ்வாறு மேன்மையாக அமைத்து கொள்ளணும் என்பதை நம்மளால கண்டிப்பா அந்த பாதையை ஏற்று செல்ல முடியும் இல்லையா? சோ ஒரு விதத்தில் நானே எல்லாம் என்ற போதிலும் நான் சுதந்திரமானவன். எஸ், இந்த அதாவது ஜட சக்திகள் எல்லாமே பகவானிடத்திலிருந்து பிரிந்து வந்ததுதான். இந்த படைப்பிற்கே காரணம் என்ன? நாம பிறக்கும் பொழுது பக்தர்களாக பிறப்பதால், நாம பக்குவம் அடையாத நிலையில இருக்கும் பொழுது வைகுண்டத்துல போய் நாம அங்கேயும் இதே மாதிரிதான் நம்ம பொலிட்டிக்கல் பண்ணிடுவோம் இல்லையா? சோ இங்கேயும் அறியாமையில் தான் நம்ம நிறைய தவறுகள் இழைக்கின்றோம். அதே தவறுகளை அங்கேயும் சென்றால் அங்க வந்து நிம்மதியாக வாழ முடியாது. அதனால்தான் இந்த உலகத்திற்கு அனுப்பி பகவான் நாம வந்து பக்குவம் அடைந்த பிறகு நம்மள அங்க அழைச்சிக்கணும் நித்தியமாக வாழ்வதற்கு என்பதற்காகத்தான் இந்த செயலே. சோ அப்போ நாம ஞானத்தின் தரப்பில் நாம இட்டு செல்ல வேண்டும். அந்த மார்க்கத்திற்கு நாம செல்லணும் இல்லையா? ஆனா பக்தி கொண்டு செல்ல வேண்டும். பக்தி கொண்டு செல்லும் பொழுது நாம யோகத்தில் நிலை பெறுவோம், மேலும் வந்து முன்னேறியவனாக ஆவோம். ஆனால் பக்தியற்ற நிலையில் வெறுமனே கர்மயோகத்தையோ ஞான யோகத்தையோ செய்தால் மீண்டும் பிறவி என்பது நாம கண்டிப்பாக ஏற்க வேண்டியதுதான். நானே இந்த ஜட இயற்கைகள் அவரே படைத்தார். இப்ப அரசன் எவ்வாறு சட்ட திட்டங்களை எல்லாம் ஏற்றுகின்றானோ அந்த சட்ட திட்டங்களுக்கு அரசன் உட்படுவது கிடையாது. அவனுடைய மக்களுக்காக அவன் ஏற்றுகின்றான் இல்லையா? அதே போலதான் பகவானும் வந்து நமக்கு இந்த ஏற்கனவே 3 குணங்களை படைத்த அவர் வந்து அந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டவர் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். அவருக்கும் குணங்களுக்கும் எந்த சம்பந்தம் கிடையாது. ஈசன் அலூஃப், அவர் ஒரு சுதந்திரமானவர் இல்லையா? நான் ஜட இயற்கையின் குணங்களுக்கு உட்பட்டவன் அல்ல, மாறாக அவை எனக்குள்ளேயே அடக்கம் என்று சொல்லிவிட்டார். அனைத்தும் அவரிலிருந்தே தோன்றியது இல்லையா? நாம தோற்றுவிக்கும் பொழுது அதற்கு நாம கட்டுப்படுவோமா? கண்டிப்பா கிடையாது. நம்மிடமிருந்து வந்த எதுக்கும் நாம கட்டுப்படுவது கிடையாது. சோ நாம சுதந்திரமாக இயங்குவோம் என்பதை நாம புரிந்து கொள்ளும். இதே பௌதிக கண்ணோட்டத்துல பார்த்தாலும் அப்படிதான். அதனால வந்து he is above all குணாஸ் அப்படிங்கறத வந்து நாம் தெரிஞ்சுக்கணும். நீர்குணவாதி, திரிபீர் குணர், அந்த 3 விதமான குணம் இல்லையா? சத்வம், ரஜஸ் மற்றும் தமஸ், 3 வகை குணங்களில் மயங்கி இருப்பதால் இந்த உயிர் வாழிகள் வந்து இந்த 3 குணங்களை சுத்தின்னு தான் இருப்போம். ஒரு காலகட்டத்துல வந்து ஏதோ ஒரு சுச்சுவேஷன்ல நம்ம வந்து தாமசிக்க இருக்கலாம், பிறவிலேயே நம்ம வந்து ஒரு சத்துவ குணத்துல கூட இருக்கலாம் இல்லையா? சோ அப்படிப்பட்ட இருக்கக்கூடிய இந்த 3 குணங்களை நம்ம வந்து சுத்திக்கிட்டே இருக்கோம். சத்துவமும் நமக்கு கட்டுண்ட உடலை தான் கொடுக்கும். ஏனென்றால் சத்துவ குணத்தில் இருப்பவர்கள் சுகத்தை எதிர்பார்ப்பார்கள், ஹாப்பினஸ், சந்தோஷம். அதே மாதிரி ரஜோல இருக்கிறவங்களுக்கு வந்து பேர் ஆர்வம் இல்லையா? எல்லாம் அடையணும்ன்ற பேராசை என்பது இருக்கும். சோ அதே மாதிரி வந்து தாம்சிக்கையில இருக்கிறவங்களுக்கு வந்து காமமாக அவர்களுடைய புத்தி, அதாவது எப்பவுமே புலனுகர்ச்சி செயல்கள், அந்த மாதிரி இதுலதான் அவங்களுடைய ஏதாவது ஒரு புலனுக்கு அவர்கள் வந்து எப்பவுமே வந்து சுகத்தை அனுபவிக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு தன்மை. சோ இப்படிப்பட்ட குணாதிசயங்களில் வந்து மயங்கி இருக்கக்கூடிய இந்த உயிர் வாழிகள் 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட அழிவற்ற என்னை உலகம் முழுவதுமே அறியாது. எல்லாராலையுமே பகவானை பற்றி புரிந்து கொள்ள முடியாது. சோ இந்த வேறுபாடு காணக்கூடிய அந்த பக்குவம் வந்த பிறகுதான் எது மேன்மையான பாதை, எது நமக்கு வந்து நல்வழி கொடுக்குன்ற அந்த வேறுபாட்டை காணக்கூடிய அந்த பக்குவ நிலை வரும்பொழுதுதான் பகவானை பற்றி தெரிந்து கொள்வதற்கான ஒரு மார்க்கத்திற்கு நம்ம செல்கின்றோம். ஆனால் அது வரைக்குமே நம்ம வந்து பகவானை பற்றி நம்மளால புரிந்து கொள்ள முடியாது. எஸ், 14th வாசிங்க மாதாஜி.
தெய்வீ ஹேஷா குணமயி மம மாயா துரத்யயா மாமேவ ஏ பிரபத்யந்தே மாயாமேதாம் தரந்தி தே. ஹரே எஸ், ஹரே கிருஷ்ணா. ஜட இயற்கையின் முக்குணங்களான என்னது? இந்த தெய்வீக சக்தி வெல்லுவதற்கரியது இல்லையா? அதாவது இந்த பௌதிக இயற்கை வந்து நம்மளால வெல்றது அவ்வளவு சுலபம் கிடையாது இல்லையா? இந்த சாகரத்துல நம்ம வந்து விழுந்திருக்கோம், நீந்தி கரை சேரணும் இல்லையா? we have to catch the boat. பகவானுடைய அந்த திருப்பாதத்தை வந்து அடையத்துக்கான அந்த மார்க்கத்தை நாம வந்து பற்றி கொள்ள வேண்டும். அந்த மார்க்கத்தை பற்றி கொண்டால், நினைச்சாலே பற்றி கொண்டு அந்த செயல்களில் நாம் ஈடுபட்டாலே பகவான் நம்மளை வந்து எடுத்துட்டு போயிட்டு அக்கறையில கண்டிப்பா விடுவார். அந்த நம்பிக்கை என்பது நமக்கு வேண்டும். முதலில் நம்பிக்கை, அதுக்கப்புறம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம், அதுக்கப்புறம் தான் அவரிடத்தில் நாம தாழ்பணியக்கூடிய அந்த சுபாவத்தை வளர்த்து கொள்ள முடியும். சோ இந்த நம்பிக்கை இல்லாம நம்ம வந்து எதையுமே செய்ய முடியாது. ஆனால் என்னிடம் சரணடைந்தோர் இதனை எளிதில் கடக்கலாம் சொல்லிட்டார். பொழுதில் பகவான் நம்மளை வந்து காப்பாத்திடுவார். சோ அந்த மாதிரி நமக்கு பக்தி என்பது பூரணமாக அவரிடத்தில் நாம வைக்க வேண்டிய ஒன்று. அந்த பக்தியில நாம திளைக்கும் பொழுது அவர் நம்மளை ரட்சிப்பார் கண்டிப்பாக. எஸ் வாசி. நமாம் துஷ்கிருதி நோ மூடா பிரபத்யந்தே நராதமா மாயையா பஹ்ருதஜ்ஞானா ஆசுரம் பாவமாஸ்ரிதா. ஹரே கிருஷ்ணா. துஷ்கிருத்தினோ அப்படின்னாக்கா அதாவது தீயோர்கள் அப்படின்னு சொல்லலாம். அப்படின்னா பக்தி பாதையில அவங்களுக்கு ஈடுபாடு இருக்காது. சோ சில பேருக்கு வந்து மாயையிலே இருப்பாங்க, சில பேர் நாத்திகத்தன்மையில இருப்பாங்க. அப்படிப்பட்டவர்களை பத்தி சொல்றதுதான் இது துஷ்கிருத்தினோ. நமாம் துஷ்கிருத்தினோ யார் என்பதை வந்து பகவான் சொல்ல. மூடா என்றால் வந்து மூடர்கள், அதாவது தான் எதற்காக இந்த கடமையை ஏற்றுகின்றோம் என்று தெரியாமல் வந்து எப்பொழுதுமே உழைத்து கொண்டிருக்கக்கூடிய மூடர்கள். மேலும் பிரபத்யந்தே நரதாம. நரதாமா அப்படின்னாக்கா நர என்றால் மனிதர்கள் இல்லையா? அதாவது சோம்பேறித்தனமாக இருக்கக்கூடிய அத்தகைய லேசினஸோட எப்பவுமே வந்து எந்த ஒரு செயலிலுமே பக்குவமாக ஈடுபட மாட்டார்கள். அப்படிப்பட்டவர்கள் மயாய பிரகிருதம் ஞான ஆசுரம் பாவம் ஆஷ்ரிதாக. மனிதர்களிலே அதாவது மாயையில் எப்பொழுதுமே இருக்கக்கூடியவர்கள், எப்பவுமே பிராக்டிக்கலா இந்த பௌதீகம்தான் நித்தியம் என்று நினைக்கக்கூடியவர்கள். நம்ம கண்ணால பாக்குறதுதான் கரெக்ட் இல்லையா? பிரத்யக்ஷ பிரமாணம், கண்ணால பாக்குறது மட்டும்தான் ரைட். நான் இப்ப கடவுளை கண்ணால பார்த்தாதான் அவர் கடவுள் இருக்கேன்னு நம்புவேன். அப்படிப்பட்ட ஒரு நிலை இல்லையா? அந்த மாதிரி மாயையிலே சிக்கி கொள்ளக்கூடியவர்கள். சோ இந்த பிரபஞ்சமே அவர்களுக்கு உலகமாகி விடுகின்றது. சோ எல்லாம் என்னது, அதாவது அனைத்திலுமே அவர்களுடைய உரிமை கொண்டாடுறது, ஐ எம் த டூயர் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த தன்மை, இது எல்லாமே மாயையில் சிக்கிக் கொள்பவர்களுடைய சுபாவம். மேலும் ஆசுர பாவம், ஆசுரம் இதுதான் மோசமானது, நாத்திகத்தன்மை. நாத்திகத்தன்மை உடையவர்கள் தானும் கெட்டு இன்னொருத்தரையும் கெடுத்து விடுவாங்க. அத்தகைய ஒரு தன்மை உடையவர். ஏன்னா அவங்களுக்கு தத்துவங்கள் இருக்கும் இல்லையா, அவங்களுக்கு வந்து புத்தியும் இருக்கும். ஆனா அதை வந்து நல்ல வழியில எடுத்துட்டு போக மாட்டாங்க. அவங்களுடைய ஸ்பெகுலேஷன் அப்படின்னா அவங்க என்ன கற்பனையால நினைக்கிறாங்களோ அதுதான் ரைட்டுன்னு நினைச்சுட்டு போகக்கூடியது. சைப்போத்திக்கல் வே ஆஃப் திங்கிங் அப்படின்னா அவங்களுடைய யூகங்கள் அதன் அடிப்படையில் வந்து எல்லாமே ரைட்டுன்னு போறவங்க. ஸோ பக்தி பற்றிலாம் அவங்க ஏத்துக்க மாட்டாங்க. கடவுள் என்பவர் யாருன்றது யாருமே கிடையாது, இது எல்லாமே வந்து இயற்கை, அவ்வளவுதான் நினைப்பாங்க அவங்க வந்து. ஸோ மரணத்தின் ரூபத்தில் நாம வந்து மரணம் என்பது நமக்கு கடைசி, அவ்வளவுதான், அதுக்கு மேல எதுவும் கிடையாது. பிறப்பு இருக்கு, நாம யாரு, எல்லாமே வந்து உடல் ரீதியான ஐடென்டிபிகேஷன். இங்க ஆத்மா ஒண்ணு இருக்கு, இதை ஆள்பவர் எல்லாம் வல்ல இறைவன். அப்படிப்பட்ட ஞானத்தை எல்லாம் ஏற்றுக்கொள்ளாத அந்த மனநிலை உடையவர்கள் நாத்திகத்தன்மை. சோ சற்றும் அறிவற்ற மூடர்களும் மனிதரில் கடைநிலையோரும் மாயையால் அறிவு கவரப்பட்டவர்களும் இல்லையா, அவங்களுடைய இன்டெலிஜென்ஸ் எல்லாமே மாயைக்கு உட்பட்ட செயல்களிலோடு இருப்பாங்க. பௌதீகத்திலேயே தான் அவங்களுடைய மனசு இருக்கும், அதை தான் எக்கனாமிக்ல தான் போகணும்னு நினைப்பாங்க. அப்படிப்பட்டவர்கள் அசுரனின் நாத்திகத்தன்மையை ஏற்றவர்களான துஷ்டர்கள் என்னிடம் சரணடைவது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டார் பகவான். அப்படின்னா கடவுளை தவிர அனைத்துமே வந்து அனைத்து செயல்களில் ஈடுபடுபவர்கள் இவர்கள். எக்ஸாம்பிள் நம்ம இங்க பார்த்தோம்னாக்கா மூடர்கள். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கழுதை எடுத்துக்கோங்க. கழுதை வந்து ஒரு புல்கட்டுக்காக எவ்வளவு சுமை வேணாலும் சுமக்கும் இல்லையா? சோ அதே மாதிரிதான் நம்ம வந்து இத்தினூண்டு ஒரு இன்கம்காக நாம என்ன பண்றோம், நம்ம உடலை வருத்தி நம்ம வந்து ஒரு நாளைக்கு 16 மணி நேரம் கூட நம்ம வந்து உழைக்கின்றோம். ஆனா கடைசி காலகட்டத்துல அந்த உடல் உபாதைகள்ல நம்ம
சிரமமும் படுகின்றோம் இல்லையா? சோ நிறைய சம்பாதிக்கணும்ன்ற அவசியமும் கிடையாது. நமக்கு என்ன தேவையோ அதற்கேற்றவாறு நம்ம வாழ்க்கை நிலையை அமைத்து கொண்டால் போறோம். சோ எல்லாருக்கும் ஒரு இறைவன் படைப்புல வந்து கோட்டா வந்து கண்டிப்பா கொடுத்திருக்காரு. அந்த கோட்டா அளவுக்கு சம்பாரிச்சாலே போறோம். நம்ம வாழ்க்கை இந்த உலகத்துல சாப்பிடுறது, இருக்கிறதுக்கு இடம், படுக்கிறதுக்கு இடம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு இடம், அதே மாதிரி உணவு. இந்த இதுக்கு நம்ம வாழ்நிலையை வந்து மேம்பாடா எடுத்துட்டு போகிறதுக்கான சம்பாத்தியம் இருந்தால் போறோம். 10 வீடுகள் 20 வீடுகள் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. சோ அந்த மாதிரி கோட்டா வந்து இந்த இடத்துல வந்து நிரந்தரமா தங்கறதுக்கு வரல. அதுக்கு எதுக்கு நம்ம அவ்வளவு உழைக்கணும்? அதனால செல்ஃப் கண்டெய்ன்மெண்ட், அதாவது மன திருப்தியை வந்து ஏற்படுத்திக்கக்கூடிய பக்குவ நிலையை நம்ம எடுத்துட்டு வரணும் இல்லையா? ஒரு புல்கட்டுக்காக வந்து கழுதை வந்து நிறையவே சுமக்குது. அது போலதான் நம்முடைய வாழ்க்கை தரமும் கூட நிறைய வந்து நாம வந்து சுமக்க வேண்டாம். நரதாமா என்பது மனிதர்களுடைய கடைநிலையோர், அதாவது சோம்பேறித்தனம் அந்த மாதிரி நிலை. ஜகாய் மதாய் அப்படிங்கிற ஒரு ஸ்டோரி உங்களுக்கு கண்டிப்பா நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த ஜகாய் மதாய் என்பவர்கள் வந்து அவர்கள் வந்து கொலை கொள்ளை இந்த மாதிரியான செயல்களில் ஈடுபடும். அதாவது அவங்கதான் வந்து மனிதர்களிலே கடைநிலையோர் என்று சொல்வார்கள். பிறப்பால் கிடையாது. ஒருவர் ஆற்றக்கூடிய செயல்களின் அடிப்படையில் அவனை வந்து நம்ம கண்டிப்பா கிரேட் பண்ணணும் இல்லையா? சோ பிராமணிக்கல் குவாலிட்டிஸ்ல செய்யப்படுறவங்களும் அவங்கள வந்து ஒரு உயர்வான ஸ்தானத்துல ஒரு ரிஷி, அதுக்கப்புறம் வந்து ஒரு குருமார்கள், இவங்க எல்லாமே அந்த நிலையில தான் நம்ம பார்ப்போம் இல்லையா? மேலும் வந்து நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து சத்திரியன், அதுக்கப்புறம் வைஷ்யன், சூத்ரன் பார்த்தோம். ஆனா இவங்க சூத்ரர்களோட மோசமானவர்கள். இவர்கள் சூத்ரர்கள் வந்து உழைப்போர்கள், இந்த சமுதாயத்திற்கு தேவை இல்லையா? அவர்கள் 4 பேருமே வந்து பேலன்ஸ்டா போகணும். அப்பதான் இந்த சமுதாயம் வந்து பக்குவமான நிலையை வந்து நிம்மதியை வந்து ஏற்படுத்தும். ஆனா இவங்க வந்து அதை விட மோசமானவர்கள், ஜகாய் மதாய். சோ ஹரிநாம சங்கீர்த்தனத்தை வந்து சொன்ன, அதாவது நித்யானந்த பிரபு சைத்தன்ய பஞ்சதத்துவ மந்திரத்தை பத்தி உங்களுக்கு சொன்னேன் இல்லைங்களா? சோ சைத்தன்ய பிரபு நித்யானந்த பிரபு, அவருடைய சிஷ்யர் தான் நித்யானந்தர். சோ அவரை வந்து அவர் வந்து இவங்க அவங்க அப்ப அந்த காலகட்டத்துல வந்து சங்கீர்த்தன மகா யக்ஞம் என்பது நடந்து கொண்டிருந்த காலம். சோ இவரும் வந்து அதை பரப்பின்னு இருந்தார். ஆனா ஜகாய் மதாய் வந்து அவர் நிறைய அடிச்ச வரைக்கும் போயிட்டாங்க. ரத்தம் எல்லாம் வந்துருச்சு நித்யானந்த பிரபுக்கு. இருந்தாலுமே அவர்களை வந்து மன்னித்து அவர்கள் நல்ல நிலை அடையணும்னு நினைச்சாரு நித்யானந்த பிரபு. சோ இந்த கேள்விப்பட்ட பிறகு சைத்தன்ய மகா பிரபு ஓடி வந்து அவங்கள வந்து கண்டிப்பா, அவரே கருணாமூர்த்தி தான். சோ பகவான் கூட அப்படிதான், தன்னை யாரும் நிந்தித்தால் அவர் வந்து பொருட்படுத்த மாட்டார். ஆனால் தன்னுடைய பக்தர்களை ஏதாவது கடினமான சூழ்நிலையில பார்த்தார்னா, யாராவது அவங்கள நிந்திக்கிறாங்களா, யாராவது அவங்களுக்கு தொந்தரவு கொடுத்தாக்கா கண்டிப்பா அவர்களை வந்து அவர் விடுவது கிடையாது. அதே மாதிரிதான் சைத்தன்ய மகாபிரபுவும் வந்து நித்யானந்த பிரபுவை ரட்சிப்பதற்காக வருகின்றார். சோ வந்தப்போ அங்க அவர் அவங்களை கொல்லணும்னே நினைச்சிட்டார் அவர் சைத்தன்ய மகாபிரபு. ஆனா நித்யானந்த பிரபு நிறுத்தி அவங்களை வந்து பிற்காலத்தில் ஒரு நல்ல பக்தர்களாக மாற்றினார். ஒருவர் தாம்சிக் இயல்புல இருந்தா சத்துவகுணத்துக்கு போறது என்பது சாத்தியக்கூறே கிடையாது. ஆனால் ஒரு குரு நினைச்சா வந்து ரொம்ப கடைநிலையா இருக்கக்கூடிய ஒரு மனிதனையும் வந்து ஒரு சத்வகுணத்திற்கு எடுத்துட்டு வந்து அவனை வந்து விடுதலைக்கான மார்க்கத்திற்கு வழி கொடுப்பார். சோ இது குரு என்பவர் யார்? கடவுளுடைய பிரதிநிதி. நாம வந்து பகவான் வந்து இந்த பிரபஞ்சத்தில் வந்து அநேக ரூபங்களை ஏற்று வருகின்றார். சோ குருவின் வடிவத்திலும் வருபவரும் வந்து எம்பெருமான் தான் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். சோ அவர் உண்மையை கண்டிருப்பார் இல்லையா? குரு என்பவர், அவரால் தான் நமக்கு வந்து நல்வழி படுத்த முடியும். மேலும் அசுரம் என்பது இங்க ராவணனுக்கு வந்து உதாரணம். அவன் என்ன செய்யணும்னு நினைச்சா, இந்த உலகத்தை வெல்லணும்னு நினைச்சான் இல்லையா? சோ ஜகாய் மதாய் வந்து அதாவது செண்டாளத்தனமாக இருந்தவர்கள். சோ இந்த மாதிரி இப்படிப்பட்டவர்கள் நாத்திகர்கள் வந்து நம்ம கடவுள் என்பவர் இல்லை என்று சொல்பவர்கள் அனைவருமே நாத்திகர்கள். சோ ஜெனரல் கேட்டகரியா அவங்கள பத்தி நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. அதுல நல்ல புலமை வாழ்ந்தவர்களும் இருக்காங்க, அடிச்சு பேசுறவங்களும் இருக்காங்க. ஆனா அவங்களும் வீட்டுல சாமி கும்பிட்டு இருப்பாங்க. இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல அதான் நடக்குது. வெளியில வந்து அவங்களுடைய இது நிலைக்காக வந்து அனைத்துமே நம்ம உரைக்கிறார்கள். ஆனா வீட்டுல அவங்க டிஃபரெண்டா தான் இருப்பாங்க. 16th வாசிங்க மாதாஜி. சதுர்விதா பஜந்தே மாம் ஜனா சுக்ருதினோர்ஜுன ஆர்த்தோ ஜிக்யாசுரர்த்தார்த்தி ஞானீச்ச பரதர்ஷப. ஆர்த்தோ என்றால் அதாவது பாத்தீங்கன்னாக்கா துயருற்றோர். யாரெல்லாம் பகவானை தேடுவாங்க சொல்லுங்க? கஷ்டத்துல இருக்கிறவங்க தான் பகவானை தேடுவாங்க இல்லையா? இன்னொன்னு செல்வத்தை வந்து சேர்த்து பகவானுக்கு நித்திய தொண்டு புரியணும்னு நினைக்கிறவங்களும் பகவானை தேடுவாங்க. மேலும் வந்து
இல்லையா? பகவானை பற்றி இன்னும் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கணும். ஸோ பூர்ணத்தினுடைய உண்மையை அறிய வேண்டும். ஸோ பகவானை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கணும். கேள்வி உடையோர், ஜிக்னாஷு என்றால் கேள்வி உடையோர். இன்னும் இதெல்லாமே இப்ப நீங்க எல்லாம் கூட கிளாஸ் முடிஞ்ச பிறகு கேள்வி கேட்பீங்க இல்லையா? ஸோ அதுல வந்து ஒரு வேல்யூபிள் கேள்வி, ஸோ லாஜிக்கா புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறது எல்லாமே சில கேள்விகள் வரும் இல்லையா? ஸோ அதுதான் ஜிக்னாஷூர். மேலும் ஞானி, அதாவது பகவான் வந்து பூர்ணத்தினுடைய சொரூபம், அவரை பற்றி தெரிந்து கொள்பவர்கள். இந்த 4 பேருமே நல்லோர்கள். சுக்ருதினோ அப்படின்னாக்கா நல்லோர்கள். சோ மனிதர்களில் வந்து 4 விதமான நல்லோர்கள் எனக்கு தொண்டு புரிகின்றனர் என்று சொல்றார். சதுர்விதா 4, பஜந்தே மாம், தொண்டு பஜாமி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? பகவானுக்கு தொண்டு பஜந்தே, எனக்கு தொண்டு புரிகிறார்கள். ஜனா, அப்படிப்பட்ட ஜனம் யார் என்றால் சுக்ரிதி நோஸ், ஜெனரல் கேட்டகரி இல்லையா? அதாவது நல்லோர்கள் அப்படின்ற ஒரு இது. அர்ஜுனா தெரிஞ்சுக்கோ, ஆர்த்தோ ஜிக்னாஷூர், அர்த்தார்த்தி ஞானி. அர்த்தார்த்தினா செல்வத்தை விரும்புபவர், ஆர்த்தோ என்பவர் துயருற்றோர், ஜிக்னாஷூர் கேள்வி, அதாவது கேள்வியுடையோர், நிறைய கேள்விகள் கேட்கணும்னு நினைப்பாங்க. ஞானி என்பவர் பகவானை பற்றி புரிந்து கொள்ளணும்னு நினைப்பவர், பூர்ணத்தின் அறிவை தேடுபவர் என்று சொல்லப்படுகின்றது. சோ இந்த இடத்துல எக்ஸாம்பிள் கஜேந்திர மோக்ஷம். கஜேந்திரன் என்பவர் வந்து ஒரு சாபத்தினால்தான் யானை ஆகின்றார். இந்த இடத்துல முதலையும் வந்து சாபத்தினால்தான் முதலை ஆகுது. இவன் வந்து அசுர அரசன். இவன் வந்து இந்த முதலை, இந்த பெயர் தான் எனக்கு ஞாபகம் வரல. சோ கஜேந்திரன் வந்து மனிதனாக இருக்கும் பொழுது இல்லை, ஒரு அரசனாக இருக்கும் பொழுது வந்து பகவானுடைய தூய பக்தன். ஒரு சாபத்தினால் வந்து கஜேந்திரன் ஆகின்றான். சோ ஒரு முறை இந்த மாதிரி பகவானுக்கு எப்பவுமே அந்த யானையான பிறகு கூட அவர் வந்து நித்திய தொண்டு புரிந்து கொண்டிருந்தார். சோ புரிந்து கொண்டு இந்த மாதிரி குளிச்சுட்டு செய்யறது. இப்ப நம்ம கூட சில கோயில் யானைகள் எல்லாம் பாத்தீங்கன்னா அழகா குளிச்சுட்டு அதுக்கு வந்து நாமம் வச்சு இதெல்லாம் வச்சு பாக்குறோம் இல்லையா? அதே மாதிரிதான். சோ இந்த குளிக்கும் பொழுது யானையினுடைய காலை வந்து முதலை வந்து கவி விடுகின்றது. அதுக்கும் பாவ விமோக்ஷனம், இப்போ கஜேந்திரனுக்கும் பாவ விமோக்ஷனம். துயருற்ற நிலையில் வந்து பகவானுக்கு பூஜை, அந்த தொண்டு புரிந்து கொண்டே கதறுகின்றது கஜேந்திரன். பகவானும் வந்து அந்த இடத்துல வந்து முதலையை வந்து வதைத்து கஜேந்திரனுக்கு மோட்சத்தை வழங்குகிறார். சோ அரசனாக இருந்து சபித்ததால் யானையாகி மீண்டும் வந்து மோட்சத்தை பெறுகின்றார். ஏனென்றால் அவர் ஒரு தூய பக்தன். சோ இந்த இடத்துல நெக்ஸ்ட் இதுல வந்து துயருற்றோர்ல கூட இன்னொன்னு என்னன்னாக்கா, நம்ம திரௌபதி அவங்களுக்கும் அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஆபரதானம் இல்லையா? சோ ரக்ஷணை என்பது செய்தார் பகவான். சோ இதுவும் நமக்கு தெரியும். இது ரெண்டுமே வந்து துயருற்றோர். இங்க ஜிக்னாஷூர் வந்து ஸ்ரீமத் பாகவதம் வந்து சுகதேவ கோஸ்வாமி, அதாவது இங்க இந்த பிக்சர்ல இருக்கக்கூடியது யாருன்னா வியாசதேவர், அவருடைய மனைவி. பகவானே ஸ்வயம் வந்து, அதாவது அவருடைய மனைவி வயிற்றில வந்து இருக்கக்கூடிய அந்த சுகதேவ கோஸ்வாமி பிறக்கின்றார். இதுக்கு ஒரு பெரிய ஸ்டோரி, ஐ திங்க் உங்களுக்கு சொன்னா எனக்கு தெரியல. சோ சுகர் வந்து சுகா என்றால் பறவை, அதாவது கிளி என்று பொருள் ஆக்சுவலி. சோ ஹிந்தியில வந்து சுகா என்றால், தமிழ்ல வந்து கிளி. சோ அது சுகதேவ் கோஸ்வாமி, அதாவது 16 ஆண்டுகள் வந்து தாயின் கருவிலே இருந்தவர் தான் வந்து சுகா. சோ இது எப்படின்னா, இந்த கிளி வந்து உங்களுக்கு நாளைக்கு வேணா இந்த ஸ்டோரி சொல்றேன், நான் இன்னைக்கு இந்த கிளாஸை முடிச்சிடலாம். சோ இங்க வந்து கேள்வி உடையோர் என்பது பாகவதமே வந்து பரிஷித் மகாராஜருக்கும் அதுக்கப்புறம் வந்து இவருக்கு யாருக்கு சுகதேவ கோஸ்வாமிக்கு இடையில நடக்கக்கூடிய கேள்வி பதில்கள் தான், உரையாடல் தான் ஸ்ரீமத் பாகவதமே. அதனால இது வந்து எதை கேட்கின்றார், இங்க வந்து கேள்வியுடையோர் என்பதற்கு இது எடுத்துக்காட்டு. மேலும் இங்க நைமிஷாரியணத்துல கூட வந்து சுத கோஸ்வாமியும் அதுக்கப்புறம் சௌனிக ரிஷிகளும் அதேதான், அவர்கள் இருவரின் இடையில நடக்கக்கூடிய உரையாடல் கேள்வியுடையோருக்கு. மேலும் வந்து பூர்ணத்தினுடைய உண்மையை தேடுவது யாரு? நம்ம ஹனுமன் வந்து பகவானை, அவருக்கு நித்திய தொண்டு புரியறது. இங்க துருவ மகாராஜ் வந்து அவர் வந்து அர்த்தார்த்தி. முதலில் வந்து தனக்கு உரிமை வேண்டும், இந்த பௌதிக இந்த அரசை ஆளணும்னு நினைச்சிட்டுதான் வந்து 5 வயது சிறுவனாக இருந்து வந்து கானகத்தில் வந்து தபஸ் இருக்கின்றார், நாரதருடைய வழி நடத்துதல்ல. ஆனா அப்படிப்பட்ட தபஸ்ல வந்து அவர் முன்னேறி வெற்றி கண்ட பிறகு பகவான் உனக்கு வேண்டிய ராஜ்யத்தை நீ பெற்றுக்கொள்ளுன்னு சொல்லும் பொழுது, எனக்கு ராஜ்யம் வேணாம் பகவானே, எனக்கு உங்களை பற்றியான பக்தியில இருந்தா போறோம்னு சொல்லிட்டு விட்டுட்டார். சோ எப்பவுமே நமக்கு ஒரு இலக்கு இந்த பௌதிகமா இருந்தாலும் முதலில் நம்ம பக்தியில் நிலை கொள்ளும் பொழுது நமக்கு வந்து ஆன்மீகத்தின் தரப்பில் செல்வதற்கான மார்க்கம் நமக்கு கிடைக்க பெறுகின்றது இல்லையா? நெக்ஸ்ட் வாசிங்க மாதாஜி. 17 எத்தனை இருக்கு? 19. நிறைய இது 22 இல்ல 19 வாசி. 19 தானே.
बहूनां जन्मनामन्ते ज्ञानवान् मां प्रपद्यते वासुदेव सर्वमिति स महात्मा सुदुर्लभः. சுதுர்லபா, மிகவும் அரிதானது. வெரி ரேர் டு அச்சீவ். மிகவும் அரிதானது இல்லையா? சோ ஒருவர் வந்து பற்பல பிறவிகளுக்கு பின் உண்மையான அறிவுடையவன் வந்து எல்லா காரணங்களுக்கும் காரணமாக இருக்கக்கூடிய எல்லாமாக என்னை அறிந்து, அதாவது பகவான் அனைத்து காரணங்களுக்கும் காரணமானவர் அவர்தான் என்பதை உணர்வதற்கு நாம பற்பல பிறவிகள் தேவர் வழிபாடு பண்ணி அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பகவான் வழிபாட்டுக்கே வருகின்றோம் இல்லையா? அப்பொழுது பகவானிடத்தில் சரணடையும் பொழுது அடையக்கூடிய அவன் அத்தகையவன் வந்து மகாத்மாவாக அறியப்படுகின்றான். அத்தகைய பிறவி வந்து மிகவும் அரிதானது என்று சொல்லப்படுகின்றது. எஸ், 20th வாசிங்க மாத்தா. 2021 ரெண்டு சேர்த்து வாசிக்கிட்டா? வாசிங்க வாசிங்க மாதாஜி. कामैस्तैस्तैर्हृतज्ञाना प्रपद्यन्तेऽन्य देवता तं तं नियममास्ताय प्रकृत्या नियता स्वया यो यो यां यां तनुं भक्त श्रद्धयार्चितुम् इच्छति तस्य तस्याचलां श्रद्धां तामेव विददाम्यहम्. हरे कृष्ण. ஜட ஆசையால் நம்ம எப்ப பௌதிகத்துல இருக்கிறோமோ அது வரைக்கும் நம்ம வந்து பௌதிக செயல்கள்ல தான் நம்மளுடைய மனசு இருக்கும் இல்லையா? சோ தேவர்களிடம் சடையடைந்து தனது இயற்கைக்கு ஏற்ற வழிபாட்டு முறைகளையும் நியமங்களையும் பின்பற்றுகிற தேவர்களிடத்திலே நம்ம பக்தி தான் கொள்ளணும். ஏனென்றால் தேவர்களுக்கும் மனிதர்களுக்கு இடையிலே ஒத்துழைப்பு கண்டிப்பாக தேவை என்பதை 4ஆம் அத்தியாயத்திலே பகவான் சொல்லியிருக்கார் இல்லையா? 3ஆம் அத்தியாயத்திலே நம்ம வந்து யாக சக்கரத்தை படிச்சிருக்கோம் இல்லையா? அது மாதிரி அவர்களுக்கு நாம கண்டிப்பாக பிரார்த்தனைகள் நமஸ்காரங்கள் இல்லையா, அவர்களுக்கும் மரியாதைகள் எல்லாம் நம்ம செய்யணும். ஆனால் பலன்களை எதிர்பார்த்து செய்யக்கூடாது. அவர்கள் நமக்கு இது செய்யணும்னு நினைச்சுன்னு நம்ம செய்யக்கூடாது. ஆனா அந்த மாதிரி வகையில தான் நம்மளுடைய தேவ வழிபாடு இன்றைக்கும் நடந்துட்டு இருக்கு இல்லையா? நாமே சில நியமங்களை எல்லாம் கூட வச்சிடணும். அந்த நியமங்கள் நாம தோற்றுவித்து நம்மளை ஃபாலோ பண்ணி செய்யக்கூடியவங்களும் உண்டு. இதுதான் நியமங்கள் என்று எங்குமே கிடையாது இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு நிலையில நாம் இருக்கோம். எல்லோரும் இதயத்திலும் நான் பரமாத்மாவாக இருக்கின்றேன். மேலும் வந்து பகவான் இடத்துல சொல்றார், தேவர்களை வழிபட வேண்டும் என்று ஒருவன் விரும்பும் பொழுது நாம ஒரு தேவதையை வழிபடணும்னு நம்ம மனசுல ஒரு ஆசை எழுந்தனாக்கா பகவான் அதை வந்து ஊர்ஜிதப்படுத்துகின்றார். எஸ், வழிபடு. ஏன்னா யாரையுமே வணங்காம இந்த மனித பிறவியை நாம இழந்துவதை விட இல்லையா, பகவான் வந்து நமக்கு தாய் தந்தை. ஒரு தாய் கண்டிப்பாக தன் பிள்ளைகள் வீட்டுக்கு வந்து சேரணும் தான் நினைப்பான். ஆனா எந்த விதத்திலயாவது தன் வீடு வந்து சேரணும்னு நினைப்பான். அதே மாதிரிதான் பகவான், நீ யாரையுமே கும்பிடாம கீழே போய் நரக உலகங்களுக்கோ இல்ல வந்து கீழ் உலகங்களுக்கு தள்ளி போயிட்டேனாக்கா மீண்டும் மேல வர முடியாது இல்லையா? அதனால இந்த மனித பிறவை இழந்து விடக்கூடாது. அதற்காக நாம மனசுல வந்து ஒரு தேவதையை வணங்கணும்னு நினைச்சோம்னாக்கா அதை வந்து பகவான் வந்து உள்ளுக்குள்ள இருந்து ஊர்ஜிதப்படுத்துகின்றார். சோ அந்த குறிப்பிட்ட தேவனிடம் பக்தி செய்வதற்கான அவனது நம்பிக்கை நானே பலப்படுத்துகின்றேன். என்னை வணங்கவில்லை என்றாலும் அட்லீஸ்ட் பிறரையாவது வணங்கி நன்னிலை அடைந்து பற்பல பிறவைகளுக்கு அப்புறம் வந்து என்னை வந்து சேர்வாய். சோ அதுதான் நமக்கு எல்லாருக்குமே இறுதி இலக்கு. எஸ், 22, 23 வாசிங்க மாதாஜி. சதயா சதயா ஸ்ரத்தயா யுக்தஸ் தஸ்யாராதனமீஹதே லபதே ச ததக் காமான் மயைவ விஹிதான் ஹிதான். சோ இத்தகைய வாசிங்க மாதாஜி. அந்தவத்து ஃபலம் தேஷாம் தத்பவத்யல்பமேதசாம் தேவான் தேவயஜோ யாந்தி மத்பக்தா யாந்தி மாமபி. எஸ், இத்தகைய நம்பிக்கையுடன் இணைந்து, அதாவது ஒரு குறிப்பிட்ட தேவதையை வணங்கக்கூடிய அந்த நம்பிக்கையுடன் இணைந்து அவன் ஒரு குறிப்பிட்ட தேவரை வழிபட்டு தன் ஆசைகளை வந்து பூர்த்தி செய்து கொள்கின்றான். ஆனால் உண்மையில் அந்த தேவர்களால் வணங்கக்கூடிய பலன்கள் அனைத்தும் பகவானிடத்திலிருந்து தான் வருகின்றது. இன்டைரக்டா நம்ம பகவானிடத்திலிருந்து தான் பெறுகின்றோம். அந்த பெனிடிக்ஷன்ஸ் சொல்லுவாங்களே, வரங்கள் தேவர்களுக்கும் பகவான் தான் கொடுக்கிறார். அதை தான் நமக்கு அவங்க வழங்குகிறார். ஏன்னா அவர்கள் அனைவருமே இந்த பிரபஞ்சத்தை ஆள்வதற்காக வந்து படைக்கப்பட்டவர்கள் தேவர்கள் எல்லாமே. சோ தேவர்களை வழிபடும் சிற்றறிவு படைத்த, அதாவது நமக்கு இன்டெலிஜென்ஸ் லெஸ் வணங்குறோம். அதுக்கப்புறம் தான் பக்குவமான மனதை வந்து ஏற்படுத்துகின்றோம் இல்லையா? பல்வேறு பிறவிகள் வந்து தேவர்களை வந்து வணங்கும் பொழுது அந்த தேவர்களுடைய அனுகிரகத்தால வந்து நாம வந்து புத்தியை வந்து பக்குவ நிலைக்கு எடுத்து செல்ல மார்க்கம் கிடைக்கிறது. சோ இப்ப வந்து 3 குணங்கள் வந்து எது பாத்தீங்கன்னாக்கா, மகாவிஷ்ணு வந்து சத்துவகுணத்திற்காகவும், அது பின்னாடி நாளைக்கு வரக்கூடிய கிளாஸ்ல படிப்போம். மேலும் வந்து பிரம்மர் வந்து
ரஜோகுணத்தோடையும், தாம்சிக்கு வந்து சிவனையும் தான் சொல்லுவாங்க. ஏன்னா சிவனை வழிபடும் பொழுது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த அஜ்ஞானம் என்பது விலகுகின்றது. சோ ஒருவர் வந்து அநேக ஜென்மங்கள் வந்து சிவனை வழிபட்டிருந்தால் ஒழிய அஜ்ஞானத்திலிருந்து அவனால வந்து வெளியில வர முடியாது. டைரக்டா வந்து பகவானை வந்து வணங்கக்கூடிய பிராப்தம் வந்து எடுத்த உடனே கிடைக்கிறது கிடையாது நமக்கு. சோ தேவர்களை வழிபடுவோர் தேவர்களின் உலகுக்கு செல்வர். எல்லாமே நம்ம தேவோலகம் எல்லாமே ஒரு அண்டத்துக்குள்ளதான் இருக்கு. சோ நாம எங்கே சென்றாலும் மீண்டும் இந்த இடத்துக்கு வந்துதான் ஆகணும். பிறவி என்பது உண்டு. ஆனால் இந்த அண்டங்களை விட்டு செல்லும் பொழுது, பகவானிடத்தில் சேரும் பொழுது, வைகுண்டத்துக்கு செல்லும் போது மீண்டும் இந்த இடத்துல நம்ம பிறவி எடுப்பது கிடையாது. எனது பக்தர்கள் இறுதியில் எனது உன்னத உலகை அடைகின்றனர்னு சொல்லிட்டாரு பகவான். எஸ், வாசிங் மாதாஜி. அவ்யக்தம் யக்திமாபன்னம் மன்யந்தே மாம புத்தயः பரம் பாவமஜானந்தோ மமாவ்யயம் அனுத்தமம். எஸ், என்னை பக்குவமாக அறியாத அறிவற்ற மனிதர்கள், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவான் வந்து இந்த பிரபஞ்சத்தில் எஸ் அஜ்ஞானத்தில் இருப்பவர்கள் 4 விதமான துஷ்கிருத்தினோஸ் பத்தி படிச்சோம் இல்லைங்களா? அவர்களை பகவானை பற்றி அறியாதவர்கள், அவர் சுயம் இந்த இடத்துல அவதாரம் எடுக்கும் பொழுது அவரும் நம்மள மாதிரி ஒரு மனித பிறவிதான். எஸ்பெஷலி நாத்திக தன்மை உடையவர்கள். சோ அவர்கள் நினைப்பாங்க, அவங்களையும் சாதாரண மனிதராக நினைத்து, எக்ஸாம்பிள் நம்ம சகுனி எடுத்துக்கலாம் இல்லையா, துரியோதனனை எடுத்துக்கலாம். சோ அவரை வந்து ஒரு பகவான் என்று நினைக்கல இல்லையா? சோ முன்னர் அருவமாக இருந்ததாகவும் இப்பொழுது நான் உருவத்தை ஏற்றிருப்பதாகவும் அவர்கள் வந்து சொல்கின்றனர் இல்லையா? சோ அவர்கள் சிற்றறிவினால் அழிவற்றதும் மிகவும் உயர்ந்ததுமான எனது பரம இயற்கை பற்றி அவர்கள் அறியார்கள். அதாவது வைகுண்டம் கோலோகத்தை பற்றி அவர்களால புரிந்து கொள்ள முடியாது. எஸ், 25-26 2 வாசிங்க. நாகம் பிரகாசம் சர்வஸ்ய யோகமாயா சமாவிருதக மூடோயம் நாபிஜானாதி லோகோ மாமஜமவ்யயம் வேதாகம் சமதீதானி வர்த்மானானி சார்ஜுன பவிஷ்யானி ச பூதானி மாம் து வேதன கஷ்சன. சிற்றறிவுடையோர் சிற்றறிவுடையோருக்கு முற்றாள்களுக்கு நான் எப்பொழுதும் தோன்றுவதில்லை. அதாவது புத்தியில் கடைநிலையாக இருந்தால் பகவான் அவர்களுக்கு தோன்றுவது கிடையாது. ஞானத்தை புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவம் எப்பொழுது அடைகின்றோமோ அப்பொழுதுதான் நம்மளால வந்து பகவானை வந்து தெரிந்து கொள்வதற்கான மார்க்கம் நமக்கு கிடைக்க பெறுகின்றது. நான் எனது அந்தரங்க சக்தியால் வந்து கவரப்பட்டிருக்கின்றேன், அதாவது மறைக்கப்பட்டிருக்கின்றார். பகவான் யோகமாயையால் நமக்கு வந்து மறைக்கப்பட்டிருக்கின்றார். நானே பிறப்பற்றவன் அழிவற்றவன் என்பதை அவர்கள் அறிவது கிடையாது. சோ பகவான் பிறப்பற்றவர் என்று இன்னொரு முறை இந்த இடத்துல ஊர்ஜிதப்படுத்துகின்றார் இல்லையா? சோ அவர் அழிவற்றவரும் பிறப்பும் அற்றவர் அழிவும் அற்றவர் என்பதை நாம மீண்டும் வந்து உணர வேண்டும். சோ கடந்த காலத்தில் வந்து கடந்த காலத்தில் நடந்தவை பகவானால எல்லா காலத்தில் நிகழ்ந்த அனைத்தையுமே நினைவில் கொள்ள முடியும். ஏனென்றால் அவர் பிறப்பற்றவர் அழிவற்றவர் எப்பொழுதுமே இருக்கக்கூடியவர் நபர். ஆனா நம்ம வந்து மரணிப்போம், மீண்டும் பிறவி எடுப்போம். நமக்கு இந்த ஜென்மத்துல நடந்த விஷயங்கள், சிறு பிராயத்து நடந்த விஷயங்களே நமக்கு ஞாபகம் இருக்காது. சோ இன்னும் கொஞ்சம் காலகட்டம் வயோதிகம் ஆகும் பொழுது நேற்று நடந்த விஷயம் கூட நம்மளால வந்து ஞாபகத்துல வச்சுக்க முடியாது. அவ்வளவு நமக்கு மெமரி என்பது, ஏன்னா குறையுடைய நிலைகள் எல்லாமே இந்த இடத்துல, புலன்களுடைய செயல்களும் வந்து குறையோடு தான் இருக்கின்றது இந்த இடத்துல. கலியுகமே குறைகள் நிறைந்த கலியுகம் தான் இது இல்லையா? சோ இனி நடக்க போகின்றவர் அனைத்தையுமே அறிவேன். பகவானுக்கு எல்லாமே தெரியும். சோ என்ன நடந்தது, இப்ப என்ன நடக்கிறது, இனிமே என்ன நடக்கும் எல்லாமே அவருக்கு தெரியும். ஆனா நமக்கு தெரியாது. என்ன நடந்திருந்து போன ஜென்மத்துல நமக்கு தெரியாது. இப்ப நடக்கிறது ஓரளவுக்கு தெரியும், இனிமே என்ன நடக்கும் நமக்கு தெரியாது. சோ அந்த மாதிரி நான் எல்லா ஜீவாத்மாக்களையும் நன்கறிவேன். ஏன்னா அவர் தான் எல்லாருடைய ஹிருதயங்களிலே இருக்கார். அவருக்கு எல்லாருமே தெரியும். கணக்கு எழுதுறவரே அவர் தான் இல்லையா? நமக்கு அடுத்த பிறவினுடைய நிர்ணயிப்பே அவர் தான் கொடுக்கிறார். சோ நாம் என்னென்ன செயல்கள் செய்திருக்கிறோமோ நம்ம அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் தெரிஞ்சிருக்கா திரு பிராயத்துல நம்ம தப்பு செஞ்சா கூட. ஆனா பகவான் வந்து கண்டிப்பா அந்த கணக்கு அக்கௌண்ட் எழுதியிருப்பார் இல்லையா? அந்த மாதிரிதான் இப்பயும் அதே மாதிரிதான். நாம் என்ன தவறு இழைத்தாலும், நன்மைகள் செய்தாலும், புண்ணிய காரியங்கள் செய்தாலும் அனைத்தையுமே நம்ம வந்து அக்கௌண்ட் பேலன்ஸ் உண்டு. சோ ஆனால் என்னை பற்றி அறிந்தவர் யாரும் இல்லை. ஏனென்றால் அவர் யோக மாயையால் மறைக்கப்பட்டிருக்கின்றார். எஸ் 28. எஸ் ஏஷாம் த்வந்தகதம் பாபம் ஜனானாம் புண்ணிய கர்மணாம் தே துவந்த மோக நிர்முக்தா
பஜந்தே மாம் திருடவிரதாக. எஸ், பகவானை பற்றி பகவானுக்கு நாம சேவகம் செய்தோம்னா எத்தனையோ பிறவிகள் நம்ம வந்து புண்ணிய காரியங்கள் செய்திருந்தால் மட்டும்தான் பகவானை சேவிக்கக்கூடிய பிராப்தத்தை நம்ம பெறுகின்றோம். அதுதான் இந்த இடத்துல பாக்குறோம். முற்பிறவிலும் இப்பிறவிலும் புண்ணிய செயல்களில் ஈடுபட்டு இல்லையா, எவரது பாவங்கள் வந்து விளைவுகள் வந்து முழுமையாக ஒழிக்கப்பட்டது அப்படின்னா பாவங்களிலிருந்து நாம வந்து விடுதலை அடைந்திருக்க வேண்டும். அப்பதான் பகவானை சேவிக்கக்கூடிய அந்த பிராப்தமே நமக்கு பெறுகின்றோம். எவரது மயக்கத்தின் இருமையிலிருந்து பூரணமாக விடுபட்டுள்ளாரோ, அதாவது இந்த பௌதீக உலகத்தில் மாயையிலிருந்து யார் ஒருவர் விடுதலை அடைந்திருக்கிறார்களோ அவர்களே எனது பக்தி தொண்டில் மன உறுதியுடன் ஈடுபடுவர். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த எக்ஸாம்பிள் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். இது வரைக்குமே நீங்க எல்லாருமே வந்து சில்வர் ஜூப்ளி பேட்ச்ல 25வது பேட்ச். ஸோ 21st ஜனவரியில பாத்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் ஆச்சு. அப்பெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா 1000கணக்குல டிவோட்டிஸ் அட்டென்ட் பண்ணுவாங்க. ஆனா இறுதியில ஒரு 300-400 பேருனா இருப்பாங்க. அந்த இடைப்பட்ட அந்த மிச்சம் இருக்கிறவங்க எல்லாருமே செகண்ட் லெவல், தேர்ட் லெவல் கிளாஸ்க்கெல்லாம் வரவே மாட்டாங்க. அதாவது அந்த புண்ணியங்களுடைய அதுல இருந்து எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். நம்மளுடைய புண்ணியங்களுடைய அளவு தான் நமக்கு வந்து கண்டினியூஸா முன்னேற்றம் அடையறதுக்கான அந்த பாதை கிட்டு செல்லும். சோ நம்ம புண்ணியங்களை நாம வந்து அபிவிருத்தி செய்து கொள்ளணும்னாக்கா நற்காரியங்களில் ஈடுபட்டு, இப்ப நமக்கு ஒரு அது படகு வந்து கிடைச்சிருக்கு இல்லையா, இந்த சாகரத்துல நம்ம விழுந்திருக்கோம். பௌதிக சாகரத்தில் விழுந்த நாம கரை சேரணும்னா ஒரு படகை பற்ற வேண்டும். அதாவது பக்தி எனக்கூடிய படகை நாம இப்ப பற்றி இருக்கின்றோம். இதை அப்படியே விடாம நம்ம வந்து கெட்டியா புடிச்சுக்கணும் கடைசி வரைக்குமே. நம்மளால எவ்வளவு முடியறதோ செய்துட்டே போனோம், மிச்சமெல்லாம் பகவானுடைய பாதங்களில் வந்து விட்டுட்டு. ஸோ அதனால நீங்க இந்த 18 நாட்கள் ப்ரோக்ராம் கலந்துட்டு இருக்கீங்க, அதை அப்படியே நீங்க கண்டினியூ பண்ணணும்னு உங்க எல்லார்கிட்டையும் வேண்டிக்கிறேன். ஒரு பிராப்தம் இருந்து நீங்க கிடைக்க பெற்ற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ எவர்களின் மயக்கத்தின் இருமை, ஏன்னா இந்த ஸ்லோகத்திலிருந்து நம்ம இதை தெரிஞ்சுக்கிறோம். இது நம்ம யாரும் கற்பனையால எதுவும் பேச வேண்டிய அவசியமே கிடையாது. பகவான் என்ன சொன்னாரோ அதை அப்படியே நம்ம எடுத்துக்க வேண்டியதுதான் இல்லையா. ஸோ எவர்கள் மயக்கத்தின் இருமையிலிருந்து, அதாவது இந்த மாயையினுடைய அந்த பௌதிக கலங்கங்களிலிருந்து யார் ஒருவர் விடுபட்டிருக்கிறார்களோ, பூரணமாக விடுபட்டுள்ளார்களோ அவர்களே எனது பக்தி தொண்டில் மன உறுதியுடன் ஈடுபடுவார். அந்த வேர்ட் ரொம்ப முக்கியம். திடமான மனசோட வந்து கடைசி வரைக்கும் இந்த பக்தி சேவையை நம்ம செய்யணும்ன்ற அந்த மனசோட வந்து இந்த சேவையில வந்து கலந்துட்டு போவாங்க. இல்லைன்னா நம்ம வந்து நடுவுல வந்து டிராப் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து நிறைய உண்டு. எஸ், லாஸ்ட் ஸ்லோகம். எஸ், சாதி பூதாதி தெய்வம் மாம் சாதி யஜ்யம் ச ஏ விதுஹு பிரயாண காலேபி ச மாம் தே விதுர்யுக்த சேதசக. ஓம் தத்சதிதி. ஸ்ரீமத் பகவத் கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே ஞான விஞ்ஞான யோகோ நாம சப்தமோத்யாய. சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஹரே கிருஷ்ணா. சோ இப்படி பௌதீக தோற்றம் தேவர்கள் மற்றும் எல்லாவித யாகங்களை ஆள்பவனாகும். ஏன்னா தேவர்களையுமே அவர்தான் வந்து ஆள்கின்றார். இந்த இயற்கை முழுவதுமே அவர்தான். இந்த 14 லோகங்களை ஆள்பவர் அவர்தான் இல்லையா. அதாவது ஷீரோத கஷாய விஷ்ணுவாக, கர்ப்போத கஷாய விஷ்ணு பத்தி சொன்னேன். அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஜீவனிலையுமே ஷீரோத கஷாய விஷ்ணுவாக உட்புகுந்திருக்கின்றார். சோ எல்லாரையுமே அவர்தான் வந்து ஆட்சி புரிந்து கொண்டிருக்கிறார். பரம புருஷனாகவும் என்னை அறிந்து, சோ இப்படிப்பட்ட ஞானத்தை யார் ஒருவர் பகவானை இவ்வாறு யார் உணர்கின்றார்களோ, என்னை பற்றிய உணர்வுடன் இருப்பவர்கள் மரண நேரத்தில் கூட என்னை வந்து அறிய முடியும். சோ ஒண்ணு நம்ம நினைக்கணும், நாம மரணிக்கும் பொழுது இந்த உடலில் விட்டு இந்த உயிரை செல்லும் பொழுது நாம் என்ன நினைக்கின்றோமோ அதுவேதான் நாம வந்து பிராப்தம் அடைவோம். அதனால நமக்கு இறுதியில வந்து பகவானுடைய அந்த உலகத்தை அடையணும்னு நினைச்சா சதா சர்வகாலமும் அந்த ஆழ் மனசுல பகவானுடைய சிந்தனைகளை நாம வந்து வளர்த்து கொள்ள வேண்டும். அதற்கு நாம வந்து ஸ்ரவணம், இந்த மாதிரி பிரசங்கங்களை கேட்பது, கீர்த்தனம் பகவானுடைய நாமங்களை பாடுவது, ஸ்மரணம் அவருடைய நாமங்களை நினைவு கொள்வது, அதாவது ஜபம், இந்த 3 செயல்களை நாம கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஆனா அது யாரோட செய்ய வேண்டும்? நம்ம டிவோட்டி அசோசியேஷன்ல செய்யணும். அப்பதான் நம்ம எங்கேயாவது சறுக்கி கீழே விழுந்தா கூட இன்னொருத்தர் வந்து நம்மளை வந்து தூக்கி நிறுத்தக்கூடிய சப்போர்ட் வரும் இல்லையா. நம்ம எப்பயாவது அந்த பக்தி பாதையில தடை வரும்பொழுது நம்ம ஃப்ரெண்ட் இருந்தா நமக்கு வந்து மேலும் வந்து நல்ல ஒரு அதாவது எக்ஸ்பிளனேஷன் கொடுத்து நீ இப்படி போ அப்படி போன்னு சஜஷன் கொடுத்து நமக்கு வந்து அந்த மார்க்கத்துல வந்து விட்டு போகாத ஒரு நிலையை வந்து நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதனால்தான் சங்கத்தை நாம வந்து இந்த சாது சங்கத்தோடு நம்ம கண்டிப்பாக இருக்க வேண்டும்.
ஸோ பக்தி பாதையில நம்ம முன்னேறணும்னாக்கா பிரசாதம் மற்றும் சாது சங்கம் மற்றும் இந்த நாம ஜபங்கள், இந்த 3 முக்கியம். இந்த 3ஐயும் நம்ம என்னைக்கு விட்டுடக்கூடாது. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பதாருப்யஷ கிருப சிந்துப்யேவ ச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் தாகூர் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா.